ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ದೇವರನ್ನು ದರ್ಶಿಸಿ ನೋಡುವವರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡೋಣ. ನನ್ನ ದೇವಾದಿ ದೇವನನ್ನು ಮಹಿಮೆಪಡಿಸೋಣ. ದೇವರು ಈ ನೂತನ ದಿನವನ್ನು ನಮಗೆ ಕೂಡಿಸಿಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಅದಕ್ಕಾಗಿ ನಾವು ಸ್ತೋತ್ರಗಳನ್ನು ಮಾಡೋಣ. ದೇವರ ನಾಮವನ್ನು ನಾವು ಘನಪಡಿಸುವವರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡೋಣ. ದೇವಾದಿ ದೇವನೇ, ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಇಳಿದು ಬರಲಿ ಸ್ವಾಮಿ. ನಿನ್ನ ಕರಗಳು ಇಳಿದು ಬರಲಿ ಸ್ವಾಮಿ. ಹೌದು ಕರ್ತನೇ ಸ್ವಾಮಿ, ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುವಂಥ ದೇವರೇ, ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರಗಳನ್ನು ಘನತೆಯನ್ನು ಸಲ್ಲಿಸಾದಿವಿ ಸ್ವಾಮಿ. ಚಲಿಸುವಾತನೆಯೇ ನಿಪ್ಪ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ರಾಜ. ನಿನ್ನ ಹಸ್ತವು ಕರ್ತನೆ ಬಲವಾಗಿ ಇಳಿದು ಬರಲಿ ಆರಾಧನೆ ವೇಳೆಯಲ್ಲಿ ದೇವರೇ. ಅಪ್ಪ ನಿನ್ನ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಕರ್ತನೆಯ ಕಟಾಕ್ಷ ಇಳಿದು ಬರಲಿ, ನಡೆಸುವಂಥ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ, ಅದು ಕರ್ತನೆ ಆರಾಧನೆ ವೀರರುಗಳ ಮೇಲೆ ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆ ಇಳಿದು ಬರಲಿ ಸ್ವಾಮಿ. ತಡೆಗಳೆಲ್ಲವನ್ನ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಾವು ಕಟ್ಟಿ ಲಯ ಮಾಡಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತಾದೀವಿ ಸ್ವಾಮಿ. ನಿನ್ನ ನಾಮ ಮಹಿಮೆ ಪಡಲಿ ದೇವರೇ. ಈ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಅದ್ಭುತಗಳು ನಡೆಯಲಿ ದೇವರೇ. ಈ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ದೇವ ಜನಗಳು ಮುಟ್ಟಲು ಪಡಲಿ ಸ್ವಾಮಿ. ಕರ್ತನೇನೇನು ಬಲಪಡಿಸುವಂತ ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆಯು, ಸಂತೈಸುವಂತ ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆಯು ದೇವರ ಈ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಇಳಿದು ಬರಲಿ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ಬೇಡಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ ಸ್ವಾಮಿ. ಪ್ರತಿಯೊಂದು ಮಕ್ಕಳನ್ನು ನೀನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡುತ್ತೇವೆ. ಪ್ರಾರಂಭ ಮುಕ್ತಾಯು ನೀನಾಗಿದ್ದು ಸ್ವಾಮಿ, ನಮ್ಮನ್ನು ನಡೆಸಬೇಕೆಂಬುದಾಗಿ ನಮ್ಮ ರಕ್ಷಕನು ಒಡೆಯನಾಗಿರುವಂಥ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಾವು ಬೇಡಿ ಒಂದು ಕುಳಿತು ಬರಲು ತಂದೆ. ಹಾಲೆಲೂಯಾ. ನಾವೆಲ್ಲರೂ ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ನಮ್ಮ ತಲೆಯನ್ನು ತಗ್ಗಿಸಿ ಹಾಗೆ ನಾವು ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನಾ ಪೂರ್ವಕವಾಗಿ ಕಾಣಲ್ಪಡೋಣ. ಕೂಡಿ ಬಂದಿರುವಂತಹ ನಾವೆಲ್ಲರೂ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಮ್ಮ ಬಾಯಿಗಳನ್ನು ತೆರೆದು ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ಎಲ್ಲರೂ ಅಲ್ಪ ಸಮಯದ ಕಾಲ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಬಾಯಿಗಳನ್ನು ತೆರೆದು ಹೃದಯದ ಅಂತರಾಳದಿಂದ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸಿರಿ. ಇದುವರೆಗೂ ನಡೆಸಿದಂತ ದೇವನನ್ನು ನಾವು ನೋಡಿ ಆತನನ್ನು ಸ್ಮರಿಸೋಣ. ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನು ಮಾಡಿದಂತ ಉಪಕಾರಗಳನ್ನು ನೆನೆಸಿ ದೇವರಿಗೆ ನಾವು ಸ್ತೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ. ನಾವು ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸುವಂತ ವೇಳೆಯಲ್ಲಿ ಪವಿತ್ರ ಆತ್ಮನು ನಮ್ಮನ್ನು ಅವರು ಅಪರಿಮಿತವಾಗಿ ಆಶೀರ್ವದಿಸುವುದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಅವರು ನಮ್ಮಲ್ಲಿ ಆನಂದಿಸುವಂತ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ. ಹಾಲೆಲೂಯಾ, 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 ಹಾಲೆಲೂಯಾ. ಎಲ್ಲರೂ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಬಾಗಿಲನ್ನು ತೆರೆದು ಅಲ್ಪ ಸಮಯದ ಕಾಲ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ನನ್ನನ್ನು ಕರೆ ತಂದಿರೆ ಅದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ನನ್ನನ್ನು ಅಪಾಯ ಸಮಯದಲ್ಲಿ ದೇವನೇ ಅಪೌದ್ರಾಜ ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆಯಿಂದ ದೇವನೇ ನಮ್ಮನ್ನು ತುಂಬಿಸು ದೇವನೇ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, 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 ಹಾಲೆಲೂಯಾ. ಎಲ್ಲಿ ಸ್ತುತಿ ಉಂಟೋ ಅಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆ ಉಂಟು, ಎಲ್ಲಿ ಸ್ತುತಿ ಉಂಟೋ ಅಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆ ಉಂಟು. ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ. ಒಂದು ಬಯಕೆಯೊಂದಿಗೆ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ, ದಾಹದೊಂದಿಗೆ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಮ್ಮ ಬಾಯಿಗಳನ್ನು ತೆರೆದು ದೇವಾದಿ ದೇವನನ್ನ, ರಾಜಾದಿ ರಾಜನನ್ನ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ. ಯಗೋವ ಹೀರೆಯನ್ನ, ಯಗೋವ ರಾಫವನ್ನ ಈ ವೇಳೆ ನಾವು ಬರಮಾಡಿಕೊಳ್ಳೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ. ನಮ್ಮನ್ನು ಕಾಣುವಂತ ಎಲ್ರೋಯಿಯನ್ನ ನಾವು ಬರಮಾಡಿಕೊಳ್ಳೋಣ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ. ಪವಿತ್ರಾತ್ಮನೇ ನಿಮ್ಮನ್ನು ಬರಮಾಡ್ತೀವಿ, ಬರಮಾಡ್ತೀವಿ, ಬರಮಾಡ್ತೀವಿ ದೇವನೇ. ಹಾಲೆಲೂಯಾ, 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 ಹಾಲೆಲೂಯಾ. ಯಾರು ಸುಮ್ಮನಿರುವುದು ಬೇಡ, ಎಲ್ಲರ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಸಲ್ಲಿಸೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, ಆತನ ಪ್ರಸನ್ನತೆಯನ್ನು ಬಯಸೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, ಎಲ್ಲಿ ನನ್ನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಇಬ್ಬರಾಗಲಿ ಮೂವರಾಗಲಿ ಕೂಡಿರುತ್ತಾರೋ ಅಲ್ಲಿ ಅವರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಾನು ಇಳಿದು ಬರುತ್ತೇನೆ, ನಾನು ಇದ್ದೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ಪಟ್ಟ ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ದೇವನೇ ನೀವು ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಆದ ಬಾ ದೇವನೇ. ಅಪ್ಪ ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆಯಿಂದ ನಮ್ಮನ್ನು ತುಂಬಿಸು ದೇವನೇ. ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ಎಲ್ಲೋ ಇದ್ದಂಥ ನಮ್ಮನ್ನ ದೇವನೇ, ಅಪ್ಪ ಉದ್ರಾಜ ಎಲ್ಲೋ ಅಪ್ಪ ಉದ್ರಾಜ ಯಾವುದೋ ಕಾರ್ಯಗಳಲ್ಲಿ ಸಿಲುಕಿಕೊಂಡಂತ ನಮ್ಮನ್ನ ರಕ್ಷಿಸಿದ ದೇವನೇ, ನಮ್ಮನ್ನು ಹುಡುಕಿಕೊಂಡು ಬಂದ ದೇವನೇ, ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ. ಎಂಗಲ್ಲ ಪಾಪಿದಾವೆ ಅನ್ಬಾನ ದೇವ, ಅರುಮೈ ರಕ್ಷಗರೇ, ಆವಿಯಾನವರೇ. ಎಂಗಲ್ಲ ಪಾಪಿದಾವೆ ಅನ್ಬಾನ ದೇವ, ಅರುಮೈ ಎಂಗೋ ನಾನು
ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಾವು ದೇವರನ್ನು ಆರಾಧಿಸುವ ದೇವಯ್ಯ ಅರುಮಯ
जत दूत्र ओ हालेलू निमगे सोत्र देवने अप्पा पिताने प्रीति स्वरूपने रक्षकने ಪವಿತ್ರ ಆತ್ಮನನ್ನು ನಾವು ಕರೆಯುವಂತ ವೇಳೆಯಲ್ಲಿ ಯಾವಾಗಲೂ ಆತನು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಆಗಿದ್ದಾನೆ. ನಾವು ರಕ್ಷಣೆ ಹೊಂದಿದ ದಿನದಿಂದ ಆತನು ನಮ್ಮ ಜೊತೆಯಾಗೇ ಇದ್ದಾನೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಪವಿತ್ರ ಆತ್ಮನು ಎಲ್ಲ ರಕ್ಷಣೆ ಹೊಂದಂತ ಮಕ್ಕಳ ಜೀವಿತದಲ್ಲಿ ಆತನು ಯಾವಾಗಲೂ ಇರ್ತಾನೆ. ಆದರೆ ರಕ್ಷಣೆ ಹೊಂದಂತ ನಾವು ಆತನನ್ನು ಕೆಲವೊಂದು ಸಮಯಗಳಲ್ಲಿ ಮರೆತವರಾಗಿ ಆತನು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲ ನಾವು ಒಬ್ಬಂಟಿಗರು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ನಮ್ಮನ್ನು ನಾವು
ನಮ್ಮ ಮನಸ್ಸುಗಳನ್ನು ಕುಗ್ಗಿಸಿಕೊಂಡು ಯಾವಾಗಲೂ ಚಿಂತೆಯಲ್ಲಿ ಕಾಣುತ್ತಿರುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನಾದರೂ ಈ ಸಮಯದಲ್ಲಿ ತಾಯಿದಾನೆ, ನಾನು ಯುಗದ ಸಮಾಪ್ತಿವರೆಗೂ ನಾನು ನಿಮ್ಮ ಸಂಗಡವಾಗಿರುತ್ತೇನೆ. ಓ ಹಾಲೆಲೂಯ್ಯ, ನಿನ್ನ ಕೂದಲು ಅದು ಹಾಲೆಲೂಯ್ಯ ಅದು ಬಿಳುಪಾದರೂ ಸಹ ಆ ಕೊನೆಯ ಸ್ಥಳಗಳಲ್ಲಿಯೂ ನಾನು ನಿನ್ನ ಸಂಗಡವಾಗಿ ಇರುತ್ತೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಲ್ಪಡುವಂತ ದೇವನು, ಆತನ ಪ್ರೀತಿಯನ್ನು ನಾವು ಸವಿದವರಾಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಅಪ್ಪ ನಿನಗೆ ಸೋತ್ರ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ. ಅಪ್ಪ ಸೋತ್ರ, ನಿಮಗೆ ಸೋತ್ರ, ಅಯ್ಯ ಸೋತ್ರ, ನಿಮಗೆ ಸೋತ್ರ. ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅಭಿಷೇಕಂ ಎನ್ ತಲೈ ಮೇಲೆ ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் தலை மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் தலை மேலே. அபிஷேகம் என் தலை மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே, அபிஷேகம் என் தலை மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே. இதயங்கள் நொறுக்கப்பட்டோ
அபிஷேகம் என் தலைமேலே ஆவியானவர் எனக்குள்ளே அபிஷேகம் என் தலைமேலே ஆவியானவர் எனக்குள்ளே அபிஷேகம் என் தலைமேலே ஆவியானவர் எனக்குள்ளே அபிஷேகம் என் தலைமேலே எனக்குள்ளே அபிஷேகம் என் தலைமேலே ஆவியானவர் எனக்குள்ளே இதயத்தில் நொந்தவரு கேரள ஏரளவு இதயத்தில் நொந்தவரு கேரள பரிசுத்தாத்மரு நன்னொழகே அபிஷேகானந்த தலைமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே சாருவேனு சுவார்த்தையென்னு தீனரதா எல்லரிகு சாருவேனு சுவார்த்தையென்னு அபிஷேகானந்தமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே அபிஷேகானந்தமேலே இயேசுவே பரிசுத்தாத்மரு நன்னொழகே அபிஷேகானந்தலைமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே எல்லாரும் சேரியலோ அபிஷேகானந்தலைமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே விடுகடையு தோறக்கவிக்கும் சரியாத சர்வரிகு விடுகடையு தோறக்கவிக்கும் சரியாத சர்வரிகு பந்தனகள வீச்சபெக்கு ஒடெது ஹாக்கபெக்கு எல்லா பந்தனகளு பந்தன அபிஷேகானந்தமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே அபிஷேகானந்தமேலே பரிசுத்தாத்மரு நன்னொழகே அபிஷேகானந்தமேலே அபிஷேகானந்தமேலே பரிசுத்தாத்மரு
ನಮ್ಮೊಳಗೆ ಪವಿತ್ರ ಆತ್ಮನ ಕಾರ್ಯ ಓ ಹಾಗೆ ನಡೆಯುತ್ತಾ ಇದೆ. ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ನೀವು ದೇವರ ಆಲಯವಾಗಿದ್ದೀರಿ, ದೇವರ ಆತ್ಮನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ವಾಸವಾಗಿದ್ದಾನೆ ಎಂಬುದನ್ನು ನೀವು ತಿಳಿಯಲಿಲ್ಲವೋ? ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಸಭೆಯೇ ನಿಮ್ಮೊಳಗೆ ಓ ಶರೀರವೆಂಬ ಸಭೆಯಲ್ಲಿ ಓ ಆತನು ವಾಸ ಮಾಡುವವನಾಗಿದ್ದಾನೆ. ಓ ರವಾಕರದ ರವಲವದ ಬರಬು ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಪರಿಶುದ್ಧ ನನ್ನ ಮೇಲೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಅಭಿಷೇಕ ನನ್ನ ಮೇಲೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಅಭಿಷೇಕ ನನ್ನ ಮೇಲೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಅಭಿಷೇಕ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಪವಿತ್ರ ಆತ್ಮನು ಸಭೆಯಲ್ಲಿ ಓ ಹಾಲ್ಪಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಅವರವರಿಗೆ ಕೊಡಲ್ಪಟ್ಟಂತ ವರಗಳ ರೀತಿಯಲ್ಲಿ ಓ ಅವರು ಅವರು ವಾಣಿಗಳನ್ನು ಹಾಡುತ್ತಾ ದೇವರನ್ನು ಘನಪಡಿಸಿದರು. ಓ ಅವರು ವಾಣಿಗಳನ್ನು ಹಾಡುತ್ತಾ ದೇವರಾತ್ಮನ ಪ್ರವೇಶದಿಂದ ಓ ಹಾಲೆಲೂಯಾ ಅವರು ಬಲದಿಂದ ಬಲವನ್ನು ಹೊಂದಿ ಓ ಹಾಲೆಲೂಯಾ ಹಾಲೆಲೂಯಾ ಓ ದೇಶಗಳಲ್ಲಿ ಹಾಡಿದ ರೀತಿಯಲ್ಲಿ ಓ ದೇವರಾತ್ಮನ ಮಹಿಮೆ ಓ ನಮ್ಮನ್ನ ಬಲಪಡಿಸುವಂತದ್ದಾಗಿದೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಪವಿತ್ರ ಆತ್ಮನನ್ನ ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಮಲಗ ಮೇಲೆ ಅದು ಬಿಡುಗಡೆ ಆಗುತ್ತಾ ಇದೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ಪವಿತ್ರಾತ್ಮನ ಬಿಡುಗಡೆ, ಓ ಪವಿತ್ರಾತ್ಮನ ಬಿಡುಗಡೆ, ಪವಿತ್ರಾತ್ಮನ ಚೆಲುವಿಕೆ, ಪವಿತ್ರಾತ್ಮನ ಬಂದೋ ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ರೀಬಾ ಗಲದರ ಬರಬಾ. ಓ ಎಲ್ಲ ಬಂಧನಗಳು, ಓ ಎಲ್ಲ ಬಂಧನಗಳು, ಎಲ್ಲ ಬಂಧನಗಳು, ಎಲ್ಲ ಕೆಡುಕನ ಕಾರ್ಯಗಳು, ಎಲ್ಲ ದುಷ್ಟನ ಕಾರ್ಯಗಳು ಒಡೆಯಲ್ಪಡುವಂತ ಸಮಯವಾಗಿದೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಈ ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಕರಗಳನ್ನು ತಟ್ಟುತ್ತಾ ಆ ಪವಿತ್ರಾತ್ಮನನ್ನು ಪಾಕ ಹೊಂದಿಕೊಳ್ಳೋಣ. ಓ ಪವಿತ್ರಾತ್ಮನ ಹೊಂದಿಕೊಳ್ಳೋಣ. ಓ ಯಾರು ನಾಚಿಕೆ ಪಡುವುದು ಬೇಡ, ಓ ಯಾರು ನಾಚಿಕೆ ಪಡುವುದು ಬೇಡ. ಆ ಪವಿತ್ರಾತ್ಮನನ್ನ ನಮ್ಮ ಎರಡು ಕರಗಳನ್ನು ತಟ್ಟುತ್ತಾ ಬಲವಾಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಾವು ಹೊಂದಿಕೊಳ್ಳೋಣ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ರಿಮಾ ಕರದಲ ದರಬ ಶ್ಯಾಮ್ ದಲ ದಲ ಬರ ಬರಬ. ಓ ರಿಮಾ ಶಕಲ ದರ ಬರ ಬಲ ಬರಬ. ಓ ರಿಮಾ ಶ್ಯಾಮ್ ದಲ ದರ ಬಲ ಬರ ಬರಬ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಈ ಸ್ಥಳವನ್ನು ಆತನ ಹತೋಟಿಯಲ್ಲಿ ತೆಗೆದುಕೊಂಡಿದ್ದಾನೆ. ಈ ಸ್ಥಳವನ್ನು ಆತನ ತನ್ನ ಹತೋಟಿಯಲ್ಲಿ ತೆಗೆದುಕೊಂಡಿದ್ದಾನೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಓ ರಬಾ ಕಲ ದಲ ದಲ ಬರ ಬಲ ದರ ಬಲ ಬದ ಬರ ಬಲ ಬರ ಬರ ಬರ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಸತ್ಯವೇದ ವಾಕ್ಯ ನಮಗೆ ಈ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳ್ತದೆ, ಸುಂದರವಾದ ವಾಸಲಲ್ಲಿ ಓ ಹಾಲೆಲೂಯಾ ಒಬ್ಬ ಭಿಕ್ಷುಕನು, ಉಂಟುಕುಂಟನಾದ ಭಿಕ್ಷುಕನು, ಆತನು ಯಾವಾಗಲೂ ಭಿಕ್ಷೆ ಬೇಡುವುದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ಆಲಯದಲ್ಲಿ ಬರ್ತಾ ಇದ್ದನಂತೆ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಆ ಸಮಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಪೇತ್ರ ಯೋಹಾನರು ಆ ಸಮಯದಲ್ಲಿ ಹಾದು ಹೋಗುವಂಥ ಸಮಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಹಾಲೆಲೂಯಾ ಆತನನ್ನು ನೋಡಿ ಓ ನೀನು ಎದ್ದು ನಡೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆ ಮಗನಿಗೆ ಒಂದು ಜೀವವು, ಆ ಮಗನಿಗೆ ಒಂದು ಹಾಲು ಕಾಲಿನಲ್ಲಿ ಬಲವು ಉಂಟಾಯಿತು. ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ಈ ಸಮಯದಲ್ಲಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಪವಿತ್ರಾತ್ಮನ ಹೊಂದಿಕೊಂಡಿರುವಂತಹ ಪ್ರೀತಿಯುಳ್ಳ ಮಕ್ಕಳೇ, ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಪವಿತ್ರಾತ್ಮನ ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಓ ಹಾಲಲ್ಲೂ ನೀವು ಯಾವಾಗ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ರಕ್ಷಣೆಯನ್ನು ಹೊಂದಿದ್ದೀರೋ, ಓ ಯಾವಾಗ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ದೇವರ ಮಕ್ಕಳಾಗಿ ನೀವು ಮಾರಲ್ಪಟ್ಟಿರೋ ಆಗಲೇ ಪವಿತ್ರಾತ್ಮ ನಿಮ್ಮಲ್ಲಿದ್ದಾನೆ. ಆದರೆ ಆ ಪವಿತ್ರಾತ್ಮನನ್ನು ನೀವು ಹಾಲಲ್ಲೂ ಇನ್ನ ಬೆಳೆಸಿದ ಹಾಗೆ, ಪವಿತ್ರಾತ್ಮನಲ್ಲಿನ ಐಕ್ಯತೆ ಆಗದ ಹಾಗೆ ನೀವು ದೇವರನ್ನು ಬಿಟ್ಟು ಪವಿತ್ರಾತ್ಮನ ಬಿಟ್ಟು ದೂರವಾಗಿ ಹೋಗಿರಬಹುದು, ಈ ವೇಳೆ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಡಿರಿ. ದೇವನೇ ಹುಟ್ಟುಕೊಡೋಣ ಹಾಗೆ ದೇವನೇ, ನಾನು ಯಾವಾಗಲೂ ದೇವರ ಭಿಕ್ಷೆ ಬೇಡುವುದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ನಿನ್ನೊಂದು ಏನೋ ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಕೇಳೋದಕ್ಕಾಗಿ ಬರುವುದಿಲ್ಲ, ಅದರ ಬದಲಾಗಿ ನಾನು ಸ್ತುತಿಸಲಿಕ್ಕೆ ಬರುತ್ತೇನೆ. ಆ ಸ್ತುತಿಯನ್ನು ಹೊಂದುವ ಮಾಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನಿಗೆ ಬಿಡುಗಡೆ ಸಿಕ್ಕಿತು. ಯಾವಾಗ ಪೇತ್ರ ಯೋಹಾನರನ್ನು ಎದ್ದು ನಡೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನ ಎದ್ದು ನಡೆದಾಡಿದನು. ಆಗ ದೇವರನ್ನು ಆತನ ಆರಾಧಿಸಿಕೊಂಡು ಸ್ತುತಿಸಿಕೊಂಡು ಹೋಗಿ ದೇವರ ಸಮ್ಮುಖದ ದೇವರ ಆಲಯದೊಳಗಡೆ ಪ್ರವೇಶಿಸಿದನು. ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ವೇಳೆ ನಾವೆಲ್ಲರೂ ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಸ್ತೋತ್ರದೊಂದಿಗೆ ನಾವು ದೇವರೊಂದಿಗೆ ಪ್ರವೇಶಿಸೋಣ. ಎಲ್ಲಾ ಸಮಯಗಳಲ್ಲಿ ದೇವರೊಂದಿಗೆ ನಾವು ಸ್ತೋತ್ರದೊಂದಿಗೆ ಪ್ರವೇಶ ಮಾಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ನಮ್ಮಲ್ಲಿ ಕಾಣಲ್ಪಡುವಂತ ಎಲ್ಲ ಬಂಧನಗಳು ಅದರಲ್ಲಿ ಬಿಚ್ಚಲ್ಪಟ್ಟು ದೇವರನ್ನು ನಾವು ಇನ್ನೂ ಅತ್ಯಧಿಕವಾಗಿ ಆರಾಧಿಸುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾಗಬಹುದು. ಒಂದು ವೇಳೆ ನಿಮ್ಮ ಸನ್ನಿವೇಶಗಳು ಮಾರ್ಪಡದೆ ಹೋಗಬಹುದು, ಆದರೆ ಹುಟ್ಟುಕೊಂಡು ನಿಂತ ಸನ್ನಿವೇಶಗಳು ಮಾರ್ಪಡದೆ ಹೋಗಿತ್ತು, ಆದರೂ ಸಹ ಆತನು ದೇವರನ್ನು ಸ್ತುತಿಸಿದನು. ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ನಾವು ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಮ್ಮ ಸನ್ನಿವೇಶಗಳು ಕರ್ತನೆ, ಅಪ್ಪ ನನ್ನ ಪರಿಸ್ಥಿತಿಗಳು ಬದಲಾಗದೇ ಇರಬಹುದು ದೇವನೇ, ನಾನಿನಿಂದ ದೇವನೇ ಏನನ್ನು ಬೇಡುವುದಕ್ಕೆ ಬರುವುದಿಲ್ಲ, ಬದಲಾಗಿ ನಿನಗೆ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಹೇಳುವುದಕ್ಕೆ, ನಿನ್ನ ಸ್ತುತಿಯನ್ನು ಮಾಡೋದಕ್ಕೆ ನಾನು ಬರುತ್ತೇನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ನಮ್ಮನ್ನು ನಾವು ಒಪ್ಪಿಸಿಕೊಡೋಣ ಈ ಸಮಯದಲ್ಲಿ. ಓ ಹಾಲೆಲೂಯಾ, ಓ ಹಾಲೆಲೂಯಾ. ಬಿಡುಗಡೆಯು ದೊರಕಬೇಕು ಸರಿಯಾದ ಸರ್ವರಿಗೂ, ಬಿಡುಗಡೆಯು ದೊರಕಬೇಕು ಸರಿಯಾದ ಸರ್ವರಿಗೂ. ಬಂಧನಗಳ ಬೀಚಬೇಕು ಹೊಡೆದು ಹಾಕಬೇಕು,
ಬಂಧನಗಳ ಬೀಚಬೇಕು ಹೊಡೆದು ಹಾಕಬೇಕು ಅಭಿಷೇಕ ನನ್ನ ಮೇಲೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಅಭಿಷೇಕ ನನ್ನ ಮೇಲೆ ಪರಿಶುದ್ಧಾತ್ಮನು ನನ್ನೊಳಗೆ ಹೌದು ಪ್ರೀತಿಯುಳ್ಳವರೇ ಪವಿತ್ರ ಆತ್ಮನು ಒಂದು ಕಟ್ಟಡದಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುವುದಿಲ್ಲ ಆತ ನಿಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡುತ್ತಾನೆ ಯಾವಾಗಲೂ ಆ ಪವಿತ್ರ ಆತ್ಮನೊಂದಿಗೆ ನಡೆಯುವುದಕ್ಕೆ ಆತನೊಂದು ಸ್ನೇಹಿತನ ರೀತಿಯಲ್ಲಿ ತಾಯಿಯ ರೀತಿಯಲ್ಲಿ ತಂದೆಯ ರೀತಿಯಲ್ಲಿ ನಾವು ಯಾವಾಗ ಆ ಪವಿತ್ರ ಆತ್ಮನನ್ನು ಕಾಣಲಿಕ್ಕೆ ನಾವು ಪ್ರಾರಂಭಿಸುತ್ತೇವೋ ಅಂದಿನಿಂದ ದೇವರ ಆತ್ಮ ನಿಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಯಾವಾಗಲೂ ನೆರಳಿನ ರೀತಿಯಲ್ಲಿ ಆತ ನಿಮ್ಮ ಸಂಗಡವಾಗಿ ಇರುತ್ತಾನೆ ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ನಾವು ದೇವರ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಾವು ಕುಳಿತುಕೊಳ್ಳೋಣ ಪವಿತ್ರ ಆತ್ಮನೇ ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ದೇವನೇ ಇದುವರೆಗೂ ನಡೆಸಿದಂಥ ದೇವನೇ ನನ್ನ ಜೀವಿತ ಕಾಲವೆಲ್ಲ ನನ್ನನ್ನು ನಡೆಸು ನನ್ನನ್ನು ಪರಾಮರಿಸಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳೋಣ ಈ ವೇಳೆ ನಾವೆಲ್ಲರೂ ಒಂದು ಕನ್ನಡ ಹಾಡನ್ನು ಹಾಡೋಣ ನನ್ನ ಪ್ರಿಯ ಯೇಸುವೆ ನೀನು ಎಷ್ಟೋ ಸುಂದರ ಎಂಬಂತ ಹಾಡನ್ನು ಹಾಡಿ ನಾವು ದೇವನಾಮನ ಘನಪಡಿಸೋಣ ಆಮೇನ್ ಹಲ್ಲೆಲೂಯ ನನ್ನ ಪ್ರಿಯ ಯೇಸುವೆ ನೀನು ಎಷ್ಟೋ ಸುಂದರ ನನ್ನ ಬಾಳ ಬಂಗಾರ ನನ್ನ ಬಾಳ ಬಂಗಾರ ನನ್ನ ಪ್ರಿಯ ಯೇಸುವೆ ನೀನು ಎಷ್ಟೋ ಸುಂದರ ನನ್ನ ಬಾಳ ಬಂಗಾರ ನನ್ನ ಬಾಳ ಬಂಗಾರ ನೀನಿರುವೆ ನನಗೆ ಭಯವಿಲ್ಲ ನೀನಿರುವೆ ನನಗೆ ಸೋಲಿಲ್ಲ ನೀನಿರುವೆ ನನಗೆ ಭಯವಿಲ್ಲ ನೀನಿರುವೆ ನನಗೆ ಸೋಲಿಲ್ಲ ನನ್ನ ಪ್ರಿಯ ಯೇಸುವೆ ಅನುದಿನವು ನನ್ನ ನಡೆ
ವಾಕ್ಯಕ್ಕಾಗಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿಕೊಳ್ಳೋಣ. ಮಹಾಪರಿಶುದ್ಧನಾದ ದೇವರೇ, ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ಸ್ವಾಮಿ. ಬೆಳಗಿನ ಜಾವದಲ್ಲಿ ಕರ್ತನೆ ನಮ್ಮ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಅಪ್ಪ ನೀನು ನಡೆಸಿದಂಥ ದೇವರು ಸ್ವಾಮಿ, ನಿನ್ನ ಪ್ರಸನ್ನತೆಯು ಸ್ವಾಮಿ ಹೌದು ಕರ್ತನೆ ಸ್ವಾಮಿ, ನಿನ್ನ ಶಕ್ತಿ ನಾ ಮಗಿಮೆ ಈ ಆಲಯದಲ್ಲಿ ತುಂಬಿರುವುದಕ್ಕಾಗಿ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರವನ್ನು ಮಾಡ್ತೀವಿ ದೇವರ. ತಳ್ಳಿ ಬಿಡದೆ ಸೇರಿಸಿಕೊಳ್ಳುವಂಥ ದೇವರ ಬಲ ನಮ್ಮ ಸಂಗಡದಿದ್ದಕ್ಕಾಗಿ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ. ಈ ಸಮಯದಲ್ಲೂ ಸಹ ದೇವರ ವಾಕ್ಯ ಕೊಡುವಂಥ ನಿನ್ನ ದಾಸರ ಮೇಲೆ ಅಪ್ಪ ನಿನ್ನ ಅಭಿಷೇಕ ಇರುವುದಕ್ಕಾಗಿ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ. ಬಿಡುಗಡೆ ಕೊಡುವಂಥ ನಿನ್ನ ವಾಕ್ಯಗಳು ಅದು ಬರಿದಾಗಿ ಹೋಗುವುದಿಲ್ಲ ಎಂಬುದಾದ ಹೇಳಿದಂಥ ಮಾತು ಹೌದು ಕರ್ತನೆ. ಇಬ್ಬನಿಯಂತೆ ಕರ್ತನೆ ಸ್ವಾಮಿ ಆಕಾಶದಿಂದ ಬಂದು ಭೂಮಿಯನ್ನು ನೆನೆಸಿ ದೇವರ ಪೈರುಗಳನ್ನು ಕರ್ತನೆ ಫಲ ಕೊಡುವಂತೆ ಮಾಡಬೇಕಾಗಿ ನಾವು ಕೇಳಿಕೊಳ್ಳುತ್ತೀವಿ ಸ್ವಾಮಿ. ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ನಿನ್ನ ವಾಕ್ಯಗಳು ಫಲ ಕೊಡಲಿ ಎಂಬುದಾಗಿ, ಅದು ಬೆಳಕಾಗಿ ಉಪ್ಪಾಗಿ ಕರ್ತನೆ ನಮ್ಮನ್ನು ರೂಪಿಸಬೇಕೆಂಬುದಾಗಿ ನಾವು ಬೇಡಿಕೊಳ್ಳುತ್ತೀವಿ ಸ್ವಾಮಿ. ಈ ಕಾರ್ಯವನ್ನು ಮಾಡೋದಕ್ಕಾಗಿ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ. ಎಲ್ಲ ಕಾರ್ಯವೂ ನಿನ್ನಸ್ತಕ್ಕೆ, ನೀನು ಆಶೀರ್ವಸು ಬಲಪಡಿಸು. ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಕೇಳು ತಂದೆಯೇ. ವಾಕ್ಯಕ್ಕಾಗಿ ನಾವು ಕೈಗಳನ್ನು ತಟ್ಟಿ ಬರಮಾಡಿಕೊ. ನಾವೆಲ್ಲರೂ ಕಣ್ಣುಗಳನ್ನು ಮುಚ್ಚಿದವರಾಗಿ ಕರ್ತನ ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ. கிருபையில் ஐஸ்வரமுள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த வேலைக்காமுக்கு நன்றி யேசப்பா. கூட சுவாமி அருமையான இந்த பிள்ளைகள் ஆண்டவரே உங்கள் சமூகத்தில் வந்திருக்காங்க சுவாமி. இப்போ கூட ராஜா எங்களை மூடி மறைத்து நீர் மாத்திரம் வெளிப்படும். இயேசுராஜ் ஜபிகள பிதாவே, ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, பிரீத்தி உள்ளவரே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்களை யாவரை நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தனாத இயேசு கிறிஸ்தன நாமத்தில் நிமல்லருகுண வந்தனை செலுத்தாதவே. உங்களுடைய நிலைமைகள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் அதிகமாக நீங்கள் விருத்தி அடையும்படியாக நாங்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்றோம். ஈகிருவந்த பரிஸ்தித்திக்கிந்தலும் இன்னும் அபிவிருத்தி வந்தபேக்கென்பதாகி கர்த்தனாத இயேசுவின நாமத்தில் நாம் பேடுவராகிதவே. எந்த சூழ்நிலையிலும் தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா பரிஸ்தித்திகளிலும் தேவரு நம்மள காயிலும் சக்தி உள்ள தேவராகிதாரே. எந்த சூழ்நிலையும் அவர் வழி நடத்துகிறாயிருக்கிறார். யாவ பரிஸ்தியிலும் தேவரு நம்ம மார்க்கதர்ஷியாக இருந்த தேவராகித்தானே. எந்த சூழ்நிலையில காணப்பட்டாலும் மேல் நோக்கமா இருக்கிறார். யாவ பரிஸ்தியில் இத்ரு சக நம்ம மேல துஷ்டிசி நோடுவந்த தேவராகிதாரே. பிரியமானவர்களே, பிரீத்தி உள்ளவரே, இந்த விசுவாசத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைக்கும் போது இதே ரீதி அதை வந்து விசுவாசத நம்பிக்கை முகாந்திரமாக ஒந்தொந்து தினவு பிரதி தினவும் நாம் எஜ்ஜைகளை இடுவந்தவராகி காணப்படலாம். தேவன் நம்மோடு கூட நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். தேவரு நம்ம சங்கட நடியுவந்த காரியங்களை நாம் நோடுபோது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் தேவனுடைய இடைபாடுகள் இருக்கிறதை நாம் காண முடியும். நாம் ஆடுவந்த ஒந்தொந்து விசாரங்களிலும் தேவரா முட்டுவீக்க நாம் காணல் படுவோது. அவர் அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர். சாத்தியவாத காரியங்களை நம்ம ஜீவத்தில் ஆடுவந்த தேவர். நமக்கு நம்முடைய தகுதிக்கு அது முடியாதுதான், நம்ம யோகியத்துக்கு அது ஆகுதில்ல. ஆனால் அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர். நினைக்காதபடி இறுதியாகி நம்ம ஜீவிதத்தில் நம்ம ஓதுவந்த காரியங்கள் நம்ம வித்தியை ஹண மத்தே மத்தே ஒரு மேலாத காரியங்களை குறித்து நம்ம ஆடுபோது என்பதாக நினைச்சுக்கொள்ள வேண்டி. சகல அசாதாரணமான காரியங்களை செய்கிறவரை அவரை நோக்கி நான் பார்க்கிறேன். ಸಾಧ್ಯವಾದ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವಂತ ದೇವರನ್ನು ದುಷ್ಟಿಸಿ ನೋಡೋಣ. ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಪ್ರಿಯಮಾನವರೇ, ಪ್ರೀತಿ ಉಳ್ಳವರೇ, ಇಂದ ನಾಟಕಗಳಲ್ಲಿ ನಾವು ಪಾರ್ಕಬಹುದು. ಈ ದಿನಗಳಲ್ಲೂ ಸಹ ನಾವು ನೋಡುವಾಗ ನಮ್ಮ ಆಂಡ್ರೋಡ್ ಪಿಳ್ಳಿಗಳಾಗಿ ಇರುತ್ತೋ, ನಾವು ದೇವರ ಮಕ್ಕಳಾಗಿ ಕಾಣಲ್ಪಡ್ತಾ ಇದೀವಿ. ಆನಾಲ್ ವೇದಂ ದೇರ್ ಇಸ್ ಎ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ರಿಕ್ವೈರ್ಮೆಂಟ್, ಅದಾದ್ರೆ ನಾವು ದೇವರ ಎದುರ್ಪಾರ್ಪುಗಳು ಸತ್ಯ ವೇದ ಎದುರ್ಪಾರ್ಪುಗಳು ನಮಗೆ ಅಧಿಕವಾಗಿ ಇರುತ್ತದೆ. ಅಂದ್ರೆ ನಾವು ಎದುರು ನೋಡುವಂತ ಕಾರ್ಯಗಳು ಬಹಳ ಹೆಚ್ಚಾಗಿದ್ದಾವೆ. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்கள், தேவரு நம்ம சங்கட எதிர் நோடுவந்த காரியங்களு, நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது, நம்ம ஜீவத்து யாவ ரீதியாகிது என்று நம்ம நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இ ரீதியாத காரியங்களை நாவே பரிசீலனை மாடி நோடிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவைகள் எல்லாம் இது அவருடைய வருகைக்கான காரியங்கள் அதிகமாக சமீபமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு நாள் நாம மாறதில் காண முடிகிறது. ஏக்கந்தர தேவர பருவனிகை சமீபத்தில் இருவ காரணம் நாவு அனுதினவும் நம்மன சோதிச்சு நோடுவந்த காரியங்களா இருவேக்கு. அவருடைய தேவனுடைய வல்லமைகள் வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. தேவர பலத்கார காரியங்களும் அது தோற்படுத்தலே இது. அவருடைய கை குறுகி போகவில்லை, அவர் ரட்சித்துக் கொண்டே இருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார், எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருக்கிறார். அத்தன் அஸ்தவு குக்கி ஓகில்ல, மோட்டு கை அல்ல, ரட்சித்தலை இதாரு, ஆசீர்வாதம் மாடுத்தலை இதாரு. ஆனால் ஆதரவு சர்வ வல்லமை உள்ள தேவன் எல்லாவற்றையும் ஒருவேளை உங்கள் மூலியமாக உங்களுடைய ஊழியத்து மூலமாக அதை செய்யலாம், இல்லை என்று சொல்ல. சர்வசக்தனாத தேவரும் நம்ம முகாந்திரவாகி நீ மாடுவந்த சேவை முகாந்திரவாகி சொக்க மாடுவது இல்லாத
ஆனால் ஆதரே நம்முடைய ஜீவிதம் எப்படியா இருக்குது நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியதா இருக்கு நன்ன நம்ம ஜீவித யாவ ரீதியாகிது என்பதை நாம் சோதிச்சு நோடவேக்கு அப்ப சாட்சியின் ஜீவியம் ரொம்ப முக்கியமான அவசியமா இருக்கு சாட்சி உள்ள ஒரு ஜீவித பாள அவசியகதவாகிது நிறைய பேர் நினைச்சுக்கறாங்க சில பேர் ஊழித்தில நம்ம பயன்படுத்துகிறார் சேவையில நம்ம உபயோக மாடுதாரே அது மூலமாக அந்த காரியத்துல ஒரு எழுப்புதல் வரும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம ரட்சிக்கலாம் मनुष्य मनसाक्षण ஆத்மவே ஒள்ளதென்ன கெட்டதென்ன மாடுவதற்கே காரணம் அது ஆண்டவரால் கொடுக்கப்பட்டது அது தேவரிந்த கொடல்படுவந்தது ஒருவேளை ஆண்டவர் அறியாதவர்கள் கூட நல்ல காரியங்களை செய்கிறார்கள் தேவரன் அறிதேறுவந்து சக ஒள்ள காரியங்களை நம்மாடுதார் ஏனென்றால் அந்த மனசாட்சி அவளோடு இடைபடுகிறது ஆதர் அவர் மனசு அதர் ஒரு விதத்துக்கு சங்கட மாத்துடுது பிரியமானவர்களே பிரீத்தி உள்ளவரே அப்பனா அகந்திர தேவ ஏன் நம்முடைய வாழ்க்கையில நாம் இன்னும் நன்மையான காரியங்களை காணாதபடி निरूपम ಯಾಕಂದ್ರೆ ನಮ್ಮ ತಪ್ಪುಗಳು ನಿನ್ನ ದುಷ್ಟಿಗೆ ಹೆಚ್ಚಾಗಿ ಬಿದ್ದವೆ ನಮ್ಮ ಪಾಪಗಳು ನಮಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತವೆ ನಮ್ಮ ತಪ್ಪುಗಳು ನಮ್ಮ ಸಂಗಡವೇ ಇವೆ ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳನ್ನು ನಾವೇ ಬಲ್ಲವು ನಮ್ಮದೇ ಅಕ್ರಮಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ನಮ್ಮದೇ ಮೀರುದಲುಗಳೇ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿ ವಿರೋಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತವೆ ಯಾಕಂದ್ರೆ ನಮ್ಮ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ಮೀರುದಲುಗಳು ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ದ್ರೋಹಗಳೇ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುವಂತದಾಗಿದೆ ಎಬಡಿಲ್ಲ ಮೇರದಲ್ಲ ಎಬಡಿ ಹೇಳ್ತಾರೆ ಅಷ್ಟೇಗಳಾ ಎಬಡಿ ನೀ ಬಂದಿಟ್ಟು ನೀ ಇಂದಂತ ಮಾರಿ ದಾ ಪೋನೋ ಇಬಡಿ ಇದೆಲ್ಲಾ ಸೇಯಿರನ್ನು ಹೇಳ್ತಾರೆ ಅಷ್ಟೇಗಳಾ ಅವರು ಅಂದ್ರೆ ಈ ರೀತಿಯಾಗಿ ನಡೆಯಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ಒಂದು ಆಜ್ಞೆಗೆ ಮೀರಿ ನಡೆಯುವಂತದು ಅದು ಸೇಯಾದಬಡಿ ಅದು ಮೀರಿ ನಡೆಕರುದು ಅದನ್ನ ಮಾಡದೆ ಅದಕ್ಕಿಂತ ಮಿಗಿಲಾಗಿ ಮಾಡುವಂತದು ದೇ ಅದು ಸೇಯಾದಡಾ ಅದು ಸೇಯಾದನ್ನು ಹೇಳುವಾಂಗ ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನ ಮಾಡಬೇಡ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ಹೇಳ್ತಾರೆ ಅನಾ ಸೇಯವಾರ್ಗಳು मनोधे विरुद्ध तपिवी அந்த காரியத்திலிருந்து நாம் மீறி நடக்கும்போது நாம் என்ன பண்றது பவித்திர நம்ம கொடுக்கப்பட்ட ஒரு ஆத்மா அந்த பரிசுத்த ஆத்மாவை நாம் துக்கப்படுத்துகிறோம் அது தப்பாகி நடிவந்த எச்சாகி அது மிகிலாகி அவ காக்ரேன மீறி நடிவந்த சமயத்தில் நான் ஆத்மன அபிஷேகவன கலந்து கொள்ளதிவும் என்பதாகி அந்த மீறி நடக்கும்போது என்ன நடக்குதுனா அது பாவம் நமக்குள் வருகிறது அரீதியாகி நடிவந்த சமயத்தில் பாபவும் நம்ம உலகடே பிரவேசம் ஆடுதே பாவம் என்பது தேவனுக்கு விரோதமா எதை எதை செய்கிறோமோ அதெல்லாம் பாவம் தான் देवर आज्ञे विरुद्धवे पापवे नमे मीरदे पावी अमुक व्रोधमा साक्षिदा
ನಾವು ಆಜ್ಞೆಗಳಿಗೆ ಮೀರಿ ನಡೆಯುವಂತದೇ ನಮಗೆ ಆ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷ್ಯನ ಕೊಡುತ್ತದೆ ಮತ್ತೊಂದು ಸೊಲ್ಲೋಣ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ ಬೇರೆವರು ಹೇಳಬೇಕಾಗಿಂತ ಅವಶ್ಯಕತೆವೇ ಇಲ್ಲ ನಮ್ಮ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದೆ ನಾವು ಮಾಡುವಂತ ಪಾಪಗಳೇ ನಮ್ಮನ್ನ ಕುರಿತು ಸಾಕ್ಷಿ ಹೇಳುವಂತದು ಕೆಲವರು ಹೇಳ್ತಾರೆ ಇಲ್ಲ ಕೆಲವರು ಹೇಳ್ತಾರೆ ಅಲ್ವಾ ಅವನು நல்ல பையனா இருக்கான்னு நினைச்சு பார்த்தா சர்ச்சுக்கெல்லாம் ஒழுங்கா போறான் பார்த்தா திடீர்னு ஏதோ பார்த்தா தண்ணி அடிச்சிட்டு ஆடிட்டு போயிருந்தானே ಎಲ್ಲರನ್ನ ಕುರಿತು ನಾವು ಹೇಳ್ತೀವಿ ಸರ್ಚಿಗೆಲ್ಲ ಅವನು ಸಭೆಗೆಲ್ಲ ಬರುವಂತ ಮನುಷ್ಯನೇ ಒಳ್ಳೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಇದ್ದವನು ಆದರೂ ಸಗ ಅವನು ಕುಡಿದವನಾಗಿ ಏನು ಮಾಡ್ತಾನೆ ತಿರುಗಾಡ್ತಾ ಇರ್ತಾನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತೀವಿ ಸರಿ ಮಾನವಿಲ್ಲೇ ಇಂದ ಕಾರ್ಯ ಮಟ್ಟವಗಳ ಪಾತು ನಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಇವೆಗಳೇ ನಮ್ಮ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತಿರುವಡಿನಾಳೆ ಅಂದ್ರೆ ಬೇರೆವರು ಹೇಳೋದಕ್ಕಿಂತಲ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುವ ನಿಮಿತ್ತವಾಗಿ ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆ ಉಣರಾದವರುಗಳಾಗಿ ನಾವು ಕಾಣಪಡುತ್ತಿರೋ ದೇವರ ಪ್ರಸನ್ನತೆಯನ್ನು ಗ್ರಹಿಸಿಕೊಳ್ಳದವರಾಗಿ ಇರ್ತೀವಿ ಒಂದುವೇಳೆ ಬೆಳಿರಂಗಮಾನ ಪಾಪವಾಗಿ ಇರಕಲಂ ಒಂದುವೇಳೆ ಹೊರಗಡೆ ಮಾಡುವಂತ ಪಾಪಗಳಾಗಿರಬಹುದು ಅಂತರಂಗಮಾನ ಪಾಪಗಳಾಗಿರಕಲಂ ಅಂತರಂಗದಲ್ಲಿ ಮಾಡುವಂತ ಪಾಪಗಳಾಗಿರಬಹುದು ಇಲ್ಲ ವಿರೋಧವಾಗಿ ಮತ್ತವರಿಗೆ பேசுற ಕಾರ್ಯವಾಗಿ ಇರಕಲಂ ಜನಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಮಾತನಾಡುವಂತ ಒಂದು ಪಾಪವಾಗಿರಬಹುದು ಎಂದ್ರಕ್ಕೆ ನಾವು ಅದ ಸೇಗಿರೋವೋ ನಮ್ಮ ವಿರೋಧವಾದ ಸಾಕ್ಷಿ யோசிச்சு தடவாகி மாத்தாடுறாரு ஒரு ஐயா பேசினேங்கிறார் யாரோ ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணேங்கிறார் ஒருத்தர் இவர் பிரசாத் இருந்தார் கிளவந்து அடி மாட்டலே இருந்து அவரு சும்மனேனே இருந்து ரொம்ப நிதானமான பதில்களை சொன்னார் நிதானமாக உத்தரவன்ன கொடுத்தா இருந்து எனக்கு சூடு ஏறுது என்ன இவர் டாக்கு புக்குன்னு பேசினேங்கிறா அப்ப சொன்னார் அடிக்க மாட்டாடுறாரு இவர் சும்மனே இருந்தார் அந்த இவருக்கு பாள வந்து சங்கடமாயிது அவன் ஏன் கேட்ட நீ ஏன் அப்படி பேசுறா நீ சும்மா இருக்கீங்க ஏனே அவர் அடிக்க மாட்டாடுற நீ சும்மனே இருக்கல ஐயா அவன் பேசுற மாதிரி நான் பேச கூடாது ಆ ರೀತಿಯಾಗಿ ನಾನು ಮಾತನಾಡಬಾರದು ಬೈ ಮಿಸ್ಟೇಕ್ ಬೈ ಸ್ಲಿಪ್ ಆಫ್ ದಿ ಟಂಗ್ ಎನ್ನುವುದೇ ವಾಯ್ ತೊದಲಿ ಏನಾದರೂ ನಾನು ವಾರ್ತೆಯ ವಿರೋಧವಾಗಿ ಪೇಸಿದ್ರೆ ದೇವನ ವಿರೋಧವಾಗಿ ನಾನು ಪೇಸಕೂಡಾದ ಮೇಲೆ ನಾನು ಗಮನದೋಡು ಇರ್ಕರೇನೆ ಎಂದು சொன்னார் ಅದ ಕಾರಣ ನಾನು ಒಂದು ವೇಳೆ ತಪ್ಪಾಗಿ ನನ್ನ ನಾಲಿಗೆ ಮಾತನಾಡುವುದಾದರೆ ಅದು ದೇವರ ವಿರುದ್ಧವಾಗಿ ಆಗುತ್ತದೆ ಐ ಡೋಂಟ್ ವಾಂಟ್ ಟು ಲೂಸ್ ಮೈ ವಿಟ್ನೆಸ್ ಎನ್ನುವುದೇ ಸಾಕ್ಷಿ ನಾನು ಇಳಕ್ಕೆ ವರಮೇವಿಲ್ಲೈ ನನ್ನ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ನಾನು ಕಳೆದುಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ನಾನು ಬಯಸುವಂತವನಲ್ಲ ಹಲ್ಲೆಲೂಯಾ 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 ನಿಧಾನಮಾನ ಪ್ರತಿಉತ್ತರಂ ಬಲಗಡೆ ಕೋಪಗಳನ್ನು ತಡಿಕಂ ನಿಧಾನವಾದ ಉತ್ತರವು ಹೆಚ್ಚಾದ ಕೋಪವನ್ನು ಅದಂತ ತಣ್ಣಗೆ ಮಾಡುತ್ತೆ ನಾವು ಮೀರಿ ಪಾಪ ಸೇಯಾದಬಿಡಿ ನಮ್ಮಲೈ ಪಾದಗಾಕಂ ನಾವು ಅದನ್ನ ಮೀರಿ ಪಾಪ ಮಾಡುವುದಾದರೆ ಕಾದುಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ நீ பேசிட்ட பிறகு உட்காந்து தலைகீழ தாவிது மாதிரி திரளாம் உருளாண்டவர் மன்னிக்கிறார் இல்லைன்னு சொல்ல ஒருவேளை நீ யாருக்குன்னா ஒரு மேல பயங்கரமாக திட்டிட்டு கிட்டிட்டு கோபமாக பேசிட்டு அப்புறமா மனஸ்தாபப்படலாம் ஒருவேளை நான் பேரவரின குறித்து ஹெச்சாகி கெட்ட மாத்திரம் ஆத்தனாடிவிட்டு ஆமேல ஒரு வேளை நான் பச்சாத்தாபம் படுபோது ஆண்டவர் மன்னிக்கிறார் தேவர் செமிஸ்தாரே ஆனால் த டேமேஜஸ் டேமேஜ் அவனுக்கு நீ மற்ற மனிதனுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு பாதிப்பு தான் வேறொன்ன துக்கப்படுத்தது துக்கப்படுத்தே அலலுயா அலலுயா அப்படா பாருங்க இதெல்லாம் விரோதமா நமக்கு சாட்சி சொல்றது இவெல்லாம் நமக்கு விருதுவாகி நனக்கு விருதுவாகி சாட்சி கொடுவந்தது நான் என்ன பண்ணேன்னா நான் என்ன பண்ணுவேன் ஐ ஹேவ் டு கண்ட்ரோல் மை செல்ஃப் என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள வேண்டும் நான் அதை என்ன மாட்டது எடுத்ததுல இட்டுக்கொள்ளவேக்கு மீறி மிகிலாகி பத பதத்து அன்றைய வார்த்தைகளை கொட்டாதபடி வாக்கியங்களை பித்துதாக என் தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளையே அவனுக்கு அவன் என்னை புண்படுத்தினாலும் நான் அவனுக்கு நன்மையான வார்த்தைகளையே சொல்லுவேன் ஏனென்றால் என்னோடு கூட இருக்கிறவர் எனக்குள் இருக்கிறவர் என்னுடைய மீறுதல்களை மன்னிக்கிறார் என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறார் அதனால் மற்றவர்கள் செய்வதை நான் பொருட்படுத்த மாட்டேன் ஒருவேளை நன்னைக்கு விருதுவாக அவன் பாப்பம் மாடுதும் சகா நான் அவனுக்கு விருதுவாகி துஷ்ட மாத்துகளை ஆடதே ನನ್ನ ಪಾಪಗಳನ್ನು ಕ್ಷಮಿಸುವಂಥ ದೇವರು ನನ್ನಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ ಎಂಬುದಾಗಿ ತಿಳಿದುಕೊಂಡು ನಾನು ಮಾಡೋದನ್ನು ತಗ್ಗಿಸಿಕೊಳ್ಳುವಂಥವನಾಗಿರುತ್ತೇನೆ ಬಿಕಾಸ್ ಈಸ್ ಫೇತ್ಫುಲ್ ಅವರು ನೋಡು ಉಣ್ಮೆಯಾಗಿರ್ಕರ ಅವರು ದೇವರು ನಿಜಸ್ಥರಾಗಿದ್ದಾರೆ ನ್ಯಾಯವಾದ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವಾಗ ಖಂಡಿತವಾಗಿ ದೇವರ ನಾಮವನ್ನು ನಾವು ಮಹಿಮೆ ಪಡಿಸುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಯೆರೆಮೀಯ ಪತ್ರಿಕೆಯಲ್ಲಿ 14:7 ಹೇಳಿಬಿಡುತ್ತದೆ ಕರ್ತಾವೇ ಎಂಗಲ್ ಅಕ್ರಮಗಳ ಎಂಗಲ್ ವಿರೋಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಇಟ್ಟಾಲೂ
யெகோவனே நம்ம அபராதங்களை நமக்கு விருத்துவாகி சாட்சி கொட்டரு பாருங்க நம்முடைய அக்கிரமம் நம்ம அபராதங்களு நமக்கு விரோதமாய் சாட்சி கொடுக்குமாம் நனக்கு விருத்துவாகி சாட்சி கொடுத்ததா அக்கிரமனா என்னங்க அபராதங்கள் என்றே ஏனு கிரமமா ஒரு இடத்துல ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது வெச்சீங்களா கிரமமாக ஒழுங்காக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு காரியம் அந்த இடத்துலன்னு வெச்சீங்களா கிரமபத்ரவாகி வந்து காரியம் வந்து சலதல நடிதா இதேன்ன்றே அங்க போய் அந்த நல்லா நடந்துக்கிறது சமாதானமா இருக்கிற குடும்பத்துல போய் கெடுத்து எதனா சொல்லி தார்மாராக்குறது தான் அக்கிரமம் சமாதானத்தோட இருந்த குடும்ப நடிதாரந்த குடும்பத்துல ஓகி தார்மாறு மாடி கெடுத்து வந்ததே அபராதம் அக்கிரமம் அக்கிரமம் கிரமத்தை அப்புறப்படுத்தி குழப்பத்தையும் பலவிதமான காரியங்களை செய்வதுதான் அக்கிரமம் கிரமமாகி நடியுவந்ததுன தூரமாடி அள்ளி கொந்தளகளனா தப்புகளனா மாடுவந்ததே அபராதம் எங்க அண்ணா ஒரு முறை சொன்னா எங்க அவன் செய்யற ஃபேக்டரியில அந்த மிஷின் நல்லா ஓடினே இருந்துச்சான் இவரு சகோதரர் மாடுவந்த ஒரு ஃபேக்டரியில ஒரு மிஷினு ஒள்ள ரீதியில நடித்தானே இத்து ஒருத்தன் போனாண்டாங்க ஒப்ப மனுஷாலி ஓக்தானந்த அந்த போக்கு போயிட்டு வந்தா அவ்வளவுதான் அவன் ஓகிய ஸ்தலக்கு ஓகி வந்தது கூட அஸ்தேய என்ன பண்ணானே தெரியல மிஷின் தார்மரா ஓட ஆரம்பிச்சிச்சு நின்னுச்சு ஏன் மாட்டானோ இந்த பதா கொத்தில ஆதர மிஷின் கிரமபத்ரவாக ஓடுதே நின்னு ஓகத்தே புரியுதுங்களா நான் சொல்றேன் அர்த்த ஆகுதா பிரமாணுகளே பிரீத்தி உள்ளவரே யாருடைய வாழ்க்கை கிரமமாக போய் கொண்டிருக்கிறதோ அது கிரமமாக போகட்டும் யார ஜீவத்தோ கிரமபத்ரவாக சமாதானத்துக்கு ஓக்தாயது அது ஓகி நடியலி அந்த குடும்பத்தை அந்த காரியத்தை அது ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருக்கலாம் ஒரு தனிப்பட்ட மனிதன் அவனுடைய வாழ்க்கையை நாம் கிரமமாய் போட்டுக்கிறத அதை தவறுவதாக நாம் நடத்துவோம் என்றால் நாம் அதற்கு அது அந்த அந்த காரியமே நம்மளுக்கு விரோதமாக சாட்சி கொடுக்கும் சாதா சமாதானத்துக்கு நடித்துவந்த குடும்பத்தில் ஓகி நாம் ஏனாரு தப்புகளை மாடுவதாதரே ஆ அபராதங்களே நம்மன்னு விருதுவாகி சாட்சி கொடுத்தது தெரிஞ்சிருவத்திருக்கிறாரு சகோதரி குத்திரோர் ஒருத்தர் அவர் எந்த கல்யாணத்துக்கு யார் போனாலும் என்ன பண்ணுவார் கல்யாணத்துக்கு அவர் போனாலே பத்து பேர் அவர் காடு இருப்பாங்க மதுவுக்கு ஓதுக்குள்ளே அவருக்கு வந்து அத்து ஜனம் என்ன மாட்டாரே அவர் எந்த கல்யாணத்துக்கும் எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் அவர் கூட ஒரு பத்து பேர் அவரை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க அந்த வந்து அத்து ஜன அவருக்கு பாடி கார்டாகி என்ன மாட்டாரு அவருக்கு ஜத்தலே இருத்தாரு நான் எனக்கு ஒன்றுமே புரியாது ஏன்ப்பா இந்த மாதிரி நடந்துருக்குது எனக்கு இறுதியாகி நடித்தாது என்பதாக இவருக்கு குத்தில்ல கேட்டேன் ஏன் அவர் அப்போ அப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க எங்கே போனாலும் கூடவே போகிறீங்க வரீங்க என்ன விஷயம் ஏன்னா எல்லோ பக்கம் அவருக்கு காவல்கார் ஆகிதாரே ஏன் விச்சாரா என்பதாக ஐயோ தனியாக விட்டா போதையா ஐயோ அவர் ஒப்பண்டிக்காகி விட்டுற சாக்கப்பா எல்லாத்தையும் தலைகீழாக பண்ணிடுவார் அவர் எல்லாம் ஒன்றும் தலைக்கிழக்காகி மாடு விட்டாரு அக்கிரமம் அக்கிரமம் அல்லேலூயா அல்லேலூயா மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் பெரியமானவர்களே வாழஸ்து ஜாக்கிரதை உள்ளவராகி நாம் காணல் படவேக்கு இதெல்லாம் நம்ம இவ்வளோ குறைகளை வச்சு நம்ம ஊழியம் செய்கிறோம் தான் இவெல்லாம் ஒன்று இட்டுக்கொண்டு நாம் சேவை மாட காத்துதான் ஆனால் சாட்சி எப்படி இருக்கிறது சாட்சி அவரித்தி ஆகுதே நாம் ஆலயத்துக்கு வரலாம் நான் ஆயத்தமாக ஆலயத்துக்கு வரலாம் நான் ஆலயக்க வருபோது ஆண்டவர் ஆராதிக்கலாம் தேவரனை நம்ம மகிமைப்படி சோது ஆராதனை மாடுபோது ஆனா சாட்சி நமக்கு எப்படி இருக்கிறது நம்ம சாட்சி ஆவரித்தியாகி ஓசியா அஞ்சாம் அதிகார அஞ்சாம் வசனம் சொல்கிறது ஓசியா பத்திரிக்கையில ஐந்து ஐந்து ஏழல் பட்டது அந்த பிரைட் ஆஃப் இஸ்ரவேல் டெஸ்டிஃபை அகைன்ஸ்ட் மீ என்னன்னா அது இஸ்ரவேலின் பெருமையே அதுக்கு விரோதமாக சாட்சி கொடுக்கலாம் இஸ்ரவேல் அருகே அதர எம்மையே விருத்த சாட்சி ஆகிது ஆமா அகந்தை அகந்தைன்னு தமிழ்ல போட்டுக்கிறது அது பெருமை தான் அன்றே அல்ல எம்மைத்தனை என்பதாக கன்னடத்தில் எழுதப்பட்டது தமிழில் பெருமை என்பதாக எழுதப்பட்டது பிரியமானவர்களே எந்த மனுஷன் பெருமையோடு இருக்கிறானோ அந்த பெருமையே அவனுக்கு விரோதமா சாட்சி சொல்லும் யாவ மனுஷன் வந்து எம்மைத்தனத்தில் இருந்தானோ அதே அவனுக்கு விருதுவாகி இருத்த அவனா பாத்துங்க அகந்தர நோடு லிட்டில் ப்ரைடு கொஞ்சமான ப்ரௌடு நம்மளுக்கு சல்ப மாத்திரங்க நம்ம எம்மைத்தனா சாட்சி கொடுத்ததே சாட்சியாக இருத்துது நேரா நடக்கிறீங்களா அது நல்லது நெட்டைக்கு நடித்தாதரும் சக அது ஒள்ளதே அதெல்லாம் பெருமை அல்ல அதெல்லாம் எம்மத்தன காரியங்கள் அல்ல நம்முடைய பெருமையினால மற்றவங்களோட வாழ்க்கையை பாதிக்குது பாருங்க நம்ம எம்மத்தனங்கள் இருந்தா வேறொரு ஜீவத்தை பாதை வளப்படுத்தி நோடு அதுதான் காஸ் ஆஃப் கன்சர்ன் நம்முடைய அதனுடைய பிரச்சனையே அதுதான் வந்து அது சமசியை அல்ல உண்டாகுத்துதே
அதனால் மனிதன் குழம்பி படுத்துற வாழ்க்கையில நாம் சாட்சியை கெடுத்து கொள்ள கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்லுது. ஹரித்தத காரியங்களை நாம் ஆடி நம்ம ஜீவிதத்தில் சாட்சியன்ன கெடுத்து கொள்ளப்படும்படியாகி இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பெருமை என்னன்னா அந்த எம்மத்தன அந்த ஏனு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெருமை இஸ்ரவேலர்கள் மத்தியில் பந்தந்த எம்மத்தன ஏனு பண்றதெல்லாம் பண்றது பண்றதெல்லாம் பண்றது மாடதெல்லாம் மாடுபடுது எல்லாம் செய்யிறது எல்லதும் மாடுபடுது ஆண்டவர் விரோதமா என்னன்னா செய்யறோம் எல்லாம் செய்யிறது தேவரு குருதுவாக்கு ஏனேன் மாடபக்க எல்லவன்ன மாடுபடுது அர்த்தவாகுது பெருமை வீர்ப்ப ஜெந்தெங்கங்கள் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் நம்ம தேவரும் நம்ம சங்கட இருக்காரு நான் கூப்டா வந்துருவாரு நான் கூகிதுக்குள்ளே வந்துடுறாரு அப்படி நீ மனதல மமதியோடு கூட உட்கார்ந்து கொண்டிருப்பாயேடா இறுதியாக நான் ருதுதெல்லி எம்மத்தனத்தை இருது குத்துக்கொண்டு இருக்காதே பிரியமானவர்களே பிரீத்துள்ளவரே ஆண்டவர் நம்ம சொல்றது கூட கேட்க மாட்டார் தேவர் நம்ம மாத்தனு சக எழுதுன கேளுதே இல்ல பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் எம்மத்தனை உள்ளவனுக்கு தேவர் எதிர்த்துவந்த தேவரா ஹalleluya அகங்காரிகள் நடசுபடுற ஹalleluya ஹalleluya அதனால அதிருந்த இந்த பெருமை என்கிற காரியம் நமக்கு பாலடித்து விடாதபடி தேவனுடைய திட்டங்களை நம் வாழ்க்கையில நிறைவேற்றாதபடி தடை செய்கிற அந்த பெருமையை நாம் நம்மிட்டு அகற்றி விட வேண்டும் தேவர காரியங்களனா சித்தவன நம்ம ஜீவிதத்தில் நிறைவேறதாக தடை மாடுவந்த நம்ம எம்மத்தனைகளனா தூரம் ஆடுதோஷம் யோபு 15 அதிகாரம் 6 வசனம் இப்படியா சொல்கிறது பத்திரிக்கை 15 6 ல எழுதப்பட்டது நம்முடைய வாயே நமக்கு விரோதமா சாட்சி கொடுக்கும் நின்னு அபராதி என்று நிர்ணயிசுவது நானல்ல நின்ன பாயி எப்படி சரிங்களா யார் ரீதி கொத்தா நீ பேசிட்டே இருங்களா நீ மாத்தாடத்திலே இரு கொஞ்ச நேரம் பேசினே இருங்கோ சொல்ப தினம் மாத்தாடத்திலே இரு அப்படியே எல்லாம் வரும் யூ வில் பி காஃபிங் அப் எல்லாவத கக்கினுக்கு வேண்டி உலகடை இரு எல்லாத்தையும் கக்கி கொண்டு இருந்த அந்த உலகடை இருந்தெல்லாம் நான் கக்குத்தலே ஏறுத்துவி அதுவே நம்மளுக்கு விரோதமா சாட்சி சொல்லிடும் கக்குவந்ததே நமக்கு விருதுவாகி சாட்சி எழுத்துதே உள்ள என்ன சொல்லுவாங்க அகப்பில இருந்தா அந்த பாத்திரத்தில் இருந்த மாத்திர பாத்திரத்தில் என்னங்கிறதோ அதுதான் கரண்டில வருமா சாட்சி கொடுத்தது பசங்களை நம்ம அடக்குறோம் மக்களை நான் வேணும் அடக்குஸ்து ஏன் கொத்தா திடீர்னு பசங்க பேச ஆரம்பிக்கிறோம் சடனாகி மக்கள் மாத்தாடுவந்த சமயத்தில் பேசினே இருக்கும் போது மாத்தாடத்துல இருவாக சில காரியங்கள் எதாவது பேசக்கூடாது அதெல்லாம் பேசியிருப்பாங்க ஏன்னு மாத்தாட போறது அதனால நான் மாத்தாட கொடுத்து அது என்ன பண்ணுதா அது ஏன் மாத்துது அதுவே உள்ளதெல்லாம் வெளியே வந்துருக்கும் அந்த உலகட இருவந்ததே உரகட பருத்தது எது யாவது வீட்டுல நடக்கிறதெல்லாம் அந்த புள்ள சொல்லிருக்கும் அந்த மனையில் இருந்ததெல்லாம் எழுத்தா இருந்தது நேற்று எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சண்டை பண்ணாங்க நின்று நம்ம மனையில நம்ம அப்பா அம்மா ஜகலம் மாத்தாங்க அடிச்சு எங்க அப்பா நல்லா அடிச்சிட்டாரு எங்க அப்பா நம்ம தாயை நம்ம அப்பா சரியா உடந்து போட்டு எங்க அம்மாவும் அடிச்சா கூட நம்ம அம்மா அப்பா பண்ணி உடந்துடும் அதுதான் என்ன பண்றேன் யாரும் நான் வந்தான் மாத்தாடுபடுறது சாட்சி கொடுத்துரும் சாட்சி கிடைச்சிட்டு பிரியமானவர்களே நம்ம எவ்வளவு அடக்கினாலும் முடியாது நம்மளுக்கு சேவக்குரு எப்போது பேசினாலும் யாவாக மாத்தனாடுதுரு சக எந்த காரியத்துக்கானோ யாவ காரிய விஷயவாகியும் சக மற்றடைய வாழ்க்கையை கட்டுவதற்கான வார்த்தைகளை பேசுவாரே தவிர நீ ஏன் இப்படி செஞ்சக்கூடாது ஏன் அப்படி ஆச்சு ஏன் அப்படிலாம் எதனா தப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் கேட்கவே மாட்டார் ஏனோ அவர்களே வேற ஜீவத்தை கட்டுவது விஷயவாகியே மாத்தாடுத்தார வினா அதன் குறித்து ஏனக்கு இங்காயிற்று என்பதாக அவர் பிரச்சனை கேளுவதில்ல நீ ஜோம் பண்ணலையோ அதனால தான் இப்படி ஆச்சு அதெல்லாம் சொல்லவே மாட்டார் நீ பிரார்த்தனை மாடில அங்காகி அதுக்காகி இங்காயிற்று என்பதாக எழுதில்ல பாருங்க நம்ம வந்துட்டு ஜோம் பண்ணிக்க மாட்டோம் நான் நோடி நாவும்
பிரார்த்தனை மாடுதிரில மற்றவங்களுக்கு எதெல்லாம் நினைச்சாலும் நீ ஜெபம் பண்ணியான்னு கேக்கு வேறவருக்கு என்ன ராத்திரி நீ பிரார்த்தனை மாடுதியா என்பதாக பிரசித்தது அதுவே நமக்கு விரோதமாக சாட்சி கொடுக்கும் ஈ காரியவே நமக்கு விருத்துவாகி நமக்கு விருத்துவாகி சாட்சி என்ன கொடுத்தது ஹல்லேலூயா ஹல்லேலூயா நீ ஜெபம் பண்ணா மற்றவங்களை ஜெபம் பண்ணியான்னு கேளு நீ பிரார்த்தனை மாடி வேறவன பிரார்த்தனை மாடுதியா என்பதாக கேளு புரியுதுங்களா நான் சொல்றது அர்த்தம் ஆகுதா நான் சொல்றது மற்றவர்கள் அவங்களுக்கு போய் சேராது அது ஓகே அவர் நம்ம முட்டுதே இல்ல ஹalleluya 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 अनेक வருஷங்களுக்கு முன்பாக अनेक வருஷங்களுக்கு இந்த ஒரு பையன் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல ஒரு பையன் ரொம்ப 15 வயசுல குடிக்க ஆரம்பிச்சிருக்கான் பாருங்க ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல வந்து 15 வருஷத்துல மனுஷன் உடுகா குடுக்க தன கொளகாதா 15 வருஷமே 15 வயசுல குடிச்சிரலாம் பாருங்க என்ன மாதிரி ஆளா இருந்து போம்பா 15 வருஷத்துலயே அவன் என்ன குடுக்க தன கொளகாதா எంతో நல்ல டீசன்ட்டான ஃபேமிலி அவங்க அந்த பால வந்து ಒಳ್ಳೆ ಮಂತನ ನಲ್ಲ ನಲ್ಲ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ನಲ್ಲ ವೇಳೆಯಲ್ಲಿ ಇರ್ಕರೋಂಗ ಒಳ್ಳೆ ಅಂತಸ್ತಲ್ಲಿ ಇದ್ರುವಂತ ತಂದೆ ತಾಯಿಗಳು ನಲ್ಲ ಡಿಸೆಂಟಾನ ಏರಿಯಾಲ ಅವರ ವೀಡ್ ಇರ್ಕಿದ್ರು ಒಳ್ಳೆ ಒಂದು ಸುಂದರವಾದ ಒಂದು ಸ್ಥಳದಲ್ಲಿ ಒಂದು ಮನೆ ಇರುವಂತದ್ದು ಅಲ್ಲ ಅದ ಪಯ್ಯ ಕುಡಿಗ ಆ ಮನುಷ್ಯನ ಮಗ ನೋಡಿದ್ರೆ ಕುಡುಕ 15 ವಯಸ್ಸು ತಾನ 15ನೇ ವಯಸ್ಸು ಅಂದ ಪಯ್ಯನ ಎತ್ತು ಬಂದು ಎಪ್ಪಡಿಯೋ ಇಂದ ಊಳಿಕಾರಗಿಟ್ಟ ಅವರು சொன்னாங்க ಈಗ ಪಯ್ಯಂಗ ಅವ ಸೇವಕರ ಬಳಿಯಲ್ಲಿ ಕರೆದುಕೊಂಡು ಬಂದು ಹೇಳಿದ್ರು ನನ್ನ ಮಗ ಬಾಯೋ ಅಂತ ಇವರು ಒರೇ ಒಂದು ವಾರ್ತಾ ಸೊನ್ನಾರ ಇವರು ಒಂದೇ ಒಂದು ಮಾತಾಡಿದ್ರು ಸನ್ ಐ ಲವ್ ಯು ಮಗನೇ ಉನ್ನ ನಾನು ನೇಸಿಕರೆ ಮಗನೇ ನಾನು ನಿನ್ನ ಪ್ರೀತಿ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿ ಯಾವ ಎನಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ನಿಮಗೆ ಏನಾದ್ರೂ ಪ್ರಚನೆನಾ ಬೇರೆ ಯಾವುದಾದ ಸಮಸ್ಯೆ ಇರುದಾದ್ರೆ ಇದಾ ಇದೀಯ ನಂಬರ್ ನೀ ಫೋನ್ ಮಾಡು ಅಂತ ಹೇಳ್ತು ಅಂತಾರ ಈ ನಂಬರ್ ಇದು ನನ್ನ ನಂಬರ್ ನನ್ನ ನನಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ ಅಂತಾ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಬಂದ್ಬಿಟ್ರು ಅಪ್ಪನ ದೇವರಡಿಯ ತಾಕಂಗಳ ದೇವರಡಿಯ ಚಿತ್ತತೆಪಡಿ ಸೇಗಿರ ದೇವ ಮನುಷ್ಯರಡಿಯ ಒಂದು ವಾರ್ತೈ ಅವರಗಳಿಗೆ ಸುಂಡಿ ಇಳುಕಂ ಅಂದ್ರೆ ದೇವರ ಚಿತ್ತಕ್ಕೆ ಅನುಸಾರವಾಗಿ ಮಾತನಾಡುವಂತ ಒಂದು ಮಾತು ಅವರನ್ನ ದೇವರ ಕಡೆ ಸೆಳೆದುಕೊಳ್ಳುತ್ತದೆ ಅದು ಇಲ್ಲದಬಡಿ ನೀ ಬಾಯಿ ಕಿಳಿಯ ನಾವು ಪ್ರಸಂಗ ಮಾಡಾಳ ಒಂದು ವಾರ್ತೆ ಕೂಡ ಅವಳಿಗೆ போய் ಸೇರಾದು ನೀನು ಬಾಯಿ ಅರಿಯೋ ರೀತಿಯಲ್ಲಿ ಪ್ರಸಂಗ ಮಾಡಿದ್ರೂ ಸಹ ಅದು ಒಂದು ಮಾತು ಹೋಗಿ ಒಬ್ಬರನ್ನ ಮುಟ್ಟೋದಿಲ್ಲ ಹalleluya ಹalleluya ನಮ್ಮದಾ ಪರಿಸಾ ದಂಚಿರ್ಕೋ ನಮ್ಮಳ ನಮ್ಮದಾ ನಮ್ಮಳ ಪರಿಸಾ ನೆಂಚಿಕಣೋ ನಮ್ಮನ್ನ ನಾವೇ ದೊಡ್ಡದು ಎಂಬುದಾಗಿ ತಿಳಿದುಕೊಂಡಿರಬಹುದು பாருங்க அந்த அந்த ஒரே ஒரு வாழ்க்கை அந்த வார்த்தை அந்த பையனுடைய வாழ்க்கையை தலையெல்லாம் மாறிடுச்சு அவர் எழுதந்த ஒரே ஒரு மாத்து மனுஷன் ஜீவத்தவனே பதிலாவணை மாடுறது இந்த ஒரு நல்ல ஒரு குடும்பமாக நல்ல ஒரு தேவனுக்கு பயந்த பிள்ளையாக அவன் ஜீவித்து கொண்டிருக்கான் இவத்து ஒள்ள குடும்பவாகி தேவருக்கு பயப்பட்டంత மனுஷனாக ஜீவிస్తా இருக்கார் அவனை பார்க்கறவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கறாங்க அவர் நோடுவந்தவர் எல்லாரும் பால அக்ஷரவாகி நோட்டாரு டோட்டல் அப்படியே அபௌட் ஆன் காமி அப்படியே டர்ன் ஆயிட்டாம் ಆಗಿ ಒಂದು ಬದಲಾವಣೆ ಜೀವತದಲ್ಲಿ ಇದು ಎಪಡಿ ನಡೆದಿದೆ ಅಂದ್ರಲ್ ಇದು ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಡೆಯುತ್ತೆ ಅಂದ್ರೆ ಅಂದ ಸಾಕ್ಷಿಯ ಜೀವಿಯ ವಾಯೆ ನಮ್ಮಡಿ ವಾಯೆ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತೆ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಜೀವಿತದ ಸಾಕ್ಷಿಯ ಜೀವಿತದ ವಾಯೆ ಅದು ಸಾಕ್ಷಿ ಇದೆ ವಾಯಲದ ಸಭಿಕರೋ ಇದೆ ವಾಯಲದ ಇನ್ನೊಂದಕ್ಕೆ ನಾವು ಸತ್ಯಕ್ಕೆ ಹೇಳೋ ಒಂದೇ ಬಾಯಲ್ಲಿ ನಾವು ಏನು ಮಾಡ್ತೀವಿ ಸಭಿಸ್ತೀವಿ ಸುವಾರ್ತನೆ ಸಾರಿಸ್ತೀವಿ ಎಪಡಿ ವೇಳೆ ಸಯೋ ಇದು ಯಾವ ರೀತಿಯ ಕ್ರಿಯೆ ಮಾಡುತ್ತೆ ನಮಗೆ ವಿರೋಧಮಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುಗುಮಾ ಇಲ್ಲಿಯಾ ನಮಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತಾ ಇಲ್ಲ ಕೊಂಚ ನಾಳ ಮುನ್ನಾಡಿದ ಸಭಿಸಿಯಪ್ಪ ಅವರ ಆಳೆ ಸ್ವಲ್ಪ ದಿನ ಹಿಂದೆನೇ ಒಬ್ಬನ ಸಭಿಸ್ತಿದ್ಯಲ್ಲಪ್ಪ ಇಪ್ಪ ಒಂದು ನೇಸಿಕರನ್ನು ಹೇಳ್ರೆ ಆಂಡವರ ನೇಸಿಕರನ್ನು ಹೇಳ್ರೆ ಈಗ ಬಂದ್ಬಿಟ್ಟು ದೇವರು ನಿಮ್ಮನ್ನ ಪ್ರೀತಿ ಮಾಡ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತೀಯಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುಗುಮ ಜಾಗೃತವಾಗಿ ಇರಕಬೇಕು ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳೇ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತೆ ಜಾಗೃತವಾಗಿ ಕಾಣಲ್ಪಡೋಣ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳ ಕುರಿತು ಸಾಕ್ಷಿ ಕುರಿತು ವೇದನ ಹೇಳುಗಿರುತ್ತದೆ ಅನೇಕ ಸಾಕ್ಷಿಗಳನ್ನು ಕುರಿತು ಸತ್ಯವಾದವು ನಮಗೆ ಹೇಳಲ್ಪಟ್ಟಿದೆ ಏನಪ್ಪ ಆ ಸಂಗೀತ 50 ಅಧಿಕಾರ 7 ಆವತ್ರ 57 ಸಂಗೀತ 57 ಯಾರಾದರು ಓದಿ ದಯಮಾಡಿ ஆமா ஆண்டவரே ஆண்டவரே நமக்கு விரோதமா சாட்சி சொல்றாப்பா நம்ம தேவரே நமக்கு விரோதமாக சாட்சியன்ன கொடுத்தாரಂತೆ பாருங்க அப்பனா நம்ம எவ்வளவு கெட்டவங்களா இருக்கோம் பாரு ಅಂದ್ರೆ ನಾವು ಎಷ್ಟು ಕಠಿಣವಾದ ಜನಗಳಾಗಿದ್ದೇವೆ ನಮ್ಮ ಪರ್ತವರಿಕೋ ನಮ್ಮ ಇರೋದು பெரிய வெளியரங்கமான பாவ செயலனா நம்ம பரிசுத்தமா இருக்கோம் ದೇವರ ಪಿಳ್ಳಿಗಳನ್ನು சொல்லி இருக்கோம் ಅಂದ್ರೆ ನಾವು ದೇವರ ಮಕ್ಕಳು ಅಂತ ಕೊಳ್ಳುತ್ತೀವಿ ಆದರೂ ಸಹ ಹೊರಗಡೆ ನಾವು ಪಾಪ ಮಾಡಿದವರಾಗಿ ತೋರಿಸಿಕೊಳ್ಳುತ್ತೀವಿ ஆனால் உண்மையிலே பலவிதமான பகுதியில நாம் முன்ன தோல்வி சந்தித்து கொண்டிருக்கிறோம் अनेक क्षेत्रங்களில நாம் என்ன மாத்தி வந்தா சோலன அனுபவிச்சிட்டு இருக்கோம்
the part of my life still I am defeated the pasper pisasana nan thorkapadikapattirukiren saithan indha nan solana anubhavistha idene enoda kobam enoda perumaigalum en avadurgal ella enai thorkadithu nan vetchulla vaalki vaaladapadi enai thaduthukondirukirathu but still I am a christian andre nanu nanna gunagale nanige viruddhavagi solanna kondu taruvantadagide appo solraare nane ungalku viruddhama saathi ದೇವರು ಹೇಳ್ತಾರೆ ನಾನೇ ನಿನಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಸಾಕ್ಷ್ಯನ ಹೇಳ್ತೀನಿ ನೀ ಎನ್ನ ಪಟ್ಟಿ ಸೊಲ್ಲಲ್ಲ ಸೊಲ್ಲು ಪರವಾಗಿಲ್ಲ ನನ್ನನ್ನ ಕುರಿತು ನೀನು ಹೇಳು ಪರವಾಗಿಲ್ಲ ನಾನು ರಕ್ಷಿಸ್ತೀನಿ ನೀ ಸೊಲ್ಲದನಲ್ಲ ರಕ್ಷಿಕರೆ ಅವಳನ್ನು ರಕ್ಷಿಕರೆ ಅದ್ರೆ ನೀನು ಹೇಳುವ ಪ್ರಕಾರವೇ ಅವರನ್ನು ರಕ್ಷಿಸುತ್ತೇನೆ ಅವಳಿಗೆ ಅರ್ಪದ ಸೇವೆ ಅವರಿಗೆ ಅರ್ಪದಗಳನ್ನು ಮಾಡುತ್ತೇನೆ ಬಟ್ ಡಸಂಟ್ ಮೀನ್ ದಟ್ ಅದು ಒಂದು ಅರ್ಥಮಲ್ಲ ನೀ ಬಂದ್ರೆ ನಾನು ಆ ಪಾರ್ವಿಕಿ ನಾನು ಇರಕರ ನಾನು ಅವನಿಗೆ ನಲ್ಲ ಸಾಚಿ ಕೊಡುವ ನನಿಕಾದ ಅಂದ್ರೆ ಇವೆಲ್ಲ ಪರವಾಗಿಲ್ಲ ಆದರೂ ಸಹ ನಿನ್ನ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕುರಿತು ನಾನು ಬಿಡ್ತೀನಿ ಅಂತಲ್ಲ ಸಾಕ್ಷ್ಯನ ನಾನು ಕೊಡ್ತೀನಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಬಾರ್ಗ ವಾಡೋಡೆ ವಸನ ಭಯಂಕರವಾಗಿ ಇರ್ಕಿದ್ದೆ ನೋಡಿ ದೇವರ ವಾಕ್ಯವು ಎಷ್ಟು ಭಯಂಕರವಾಗಿದೆ ಏನಂದ್ರಾ ಯಾಕಂದ್ರೆ ಇಂದ ಸಾಕ್ಷಿಯ ಜೀವಂ ಮಿಗ ಮುಖ್ಯಂ ಸಾಕ್ಷಿಯ ಜೀವಿತ ಬಾಳ ಬಾಳ ಅವಶ್ಯಕ ನಮ್ಮ ವಾಯೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದ ನಮ್ಮ ನಾಲಿಗೆ ಬಾಯಿಗೆ ನಮಗೆ ವಿರೋಧವಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದಂತೆ ವಿರಮಿಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದೆ ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳು ಎಮ್ಮತನಗಳೇ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದಂತೆ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುತ್ತದೆ ನಮ್ಮ ಪಾಪಗಳೇ ನಮಗೆ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಕೊಡುತ್ತದೆ ನಮ್ಮ ಅಕ್ರಮಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾ ಸಾಕ್ಷಿ ನಮ್ಮ ಅಪರಾಧಗಳೇ ನಮಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಕೊಡುತ್ತದೆ ಪ್ರೀಮಾನವರೇ ಪ್ರೀತಿಯುಳ್ಳವರೇ ಅಪ್ಪನ ಎನಿಗೆ ಇಲ್ಲದಮ್ಮ ಒಳಿ ಇದಕ್ಕೆ ಏನಪ್ಪ ಮಾರ್ಗ ತಂದೆಗೆ ಮಗನಾಗಿದ್ದ ಯಜಮಾನನ ಮನೆಯಲ್ಲೂ ಸಹ ಅವನು ಒಳ್ಳೆ ಸಾಕ್ಷಿಯಾಗಿ ಇದ್ದ ಅಪರಮ ಸೆರೆಚಾಲಿಲ ಪೋರಾಗ ಅವನಿಗೆ ಹಂಗೇ ನಲ್ಲ ಸಾಕ್ಷಿ ಸೆರೆಮನೆಯಲ್ಲೂ ಸಹ ಅವನು ಸಾಕ್ಷಿ ಉಳ್ಳವನಾಗಿದ್ದನು ಏನಾ ಪಂಡ್ರಾ ಏನ್ ಮಾಡ್ದಂದ್ರೆ ಅವನು ಡಿವಿಯೇಟ್ ಆವಳ ಅವನು ಎಂದ ವಿಧತ್ತಿನೇ ಅವನ ನೋಕ್ಯತ್ತಿಯಂ ಎಲ್ಲಾ ಬಟ್ಟಿಯಂ ಅವನು ವಿಲಕ್ಕಿ ವಿಡ ದೇವನ ಅವನು ಕೊಡ್ತ ದರ್ಶನತಿಲ ನಡಕರತ್ತಿಗೆ ತನ್ನ ಮುಳುಮೆಯಾಗ ಅರ್ಪಣಿತುಕೊಂಡು ಅದಿಲಿಂದ ವಿಳಗಾದಬಡಿ ಸಿಟ್ಟಿನ್ಬಂಗಳಂ ಪೇರಿನ್ಬಂಗಳಂ ತೇಡಿ ವಂದಾ ಕೂಡ ಅದು ಉದರಿ ತಳ್ಳಿಬಿಟ್ಟು ದೇವಡಿ ಸಿದ್ಧತೆ ನಾ ಎಪ್ಪಡಿಯಾದ್ರು ನೆರವೇರ್ವೇನ್ ಎಂದು ಸೊಲ್ಲಿ ಅವನ್ ನೇರಾಗಿ ಪೋಣದ ತಾನೇ ನಲ್ಲ ಸಾಕ್ಷಿ ಅವನಿಗೆ ದೇವರು ಕೊಟ್ಟಂತ ದರ್ಶನವನ್ನ ನೆರವೇರಿಸಬೇಕೆಂಬುದಾಗಿ ದಾಗುಳ್ಳವನಾಗಿ ಅವನ ವಿರುದ್ಧವಾಗಿ ಅನೇಕ ಆಶೆಗಳು ಒಂದು ವೇಳೆ ಮೋಹಗಳು ಬಂದರೂ ಸಹ ಅದನ್ನ ತ್ಯಜಿಸಿ ಅವನೇನ್ ಮಾಡ್ತಾನೆ ನೆಟ್ಟಗೆ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ನಡೆಯುವಂತವನಾಗಿದ್ದನು He was doing the business what you are supposed to do. Ava enna vela seiyalamo andha velaila adile nokama irudha adhe nadandirukaramba. Yava karyavanna maadbeku adaralle guriyagi iddanu. Hallelujah. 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 Adaranda avanu nalla sajinnika avanu kurithu namu saakshisam. Adha karanavanu saakshiyulla jeevitha ivattu saka avanu kurithu namu maatadthivi. Ippozhudhu avanu kurithu perukumbodhu nariya per utsaaga madigirargal thangal vaalkaiyai maatikkolgiraargal. Eeglu saka avanu kurithu eluvanta samayathil aneekaru utsaaga paduthaare. Hallelujah. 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 Priyamanavule. Preethi ullavare. Nariya per solla. ಈ ರೀತಿಯಾದ ಅನೇಕರನ್ನು ನಾವು ಹೇಳಬಹುದು ಪಾರ್ಗ ಮೋಸೆ ಕೂಡ ಅಬ್ರದ ಮೋಸೆ ಪಾಕ ಪಾರ್ಗ ಮೋಸೆಯನ್ನು ಸಹ ನಾವು ನೋಡಬಹುದು ಅವನ್ ತನ್ನೊಡೆಯ ಕಾರ್ಯಗಳ ನೆರವೇರ್ತುಂಬೋದು ತಾನು ನನಕಿರ ಮಾರಿ ನಡಕನು ನೆನಕಿರಪ್ಪ ತೋಲ್ವಿ ಅಡಗಿರಾನ್ ತನ್ನ ರೀತಿಯಲ್ಲಿ ತನ್ನ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಬೇಕೆಂಬುದಾಗಿ ಬಯಸುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆತನು ಸೋಲನ್ನು ಅನುಭವಿಸುತ್ತಾನೆ ಎನ್ರಿಕ್ಕೆ ದೇವನ್ ಒರುವರು ನಾನು ಕೊಡುಕರ ಕಟ್ಟಳೆಗಳೇ ಸೊಲ್ಲಿ ದೇವರಡೆ ಪಿಳ್ಳೆ ದೇವರಡೆ ಜನಗಳೇ ವಳಿ ನಡೆಸುತ್ತಿರಾನೋ ಅನ್ರಿಕೆ ಒಂದು ವೆಚ್ಚ ಉಳ್ಳವರ ವಾಳ್ಕೆ ಬಾರುಗ್ರಾ ದೇವರ ಆಜ್ಞೆಗಳನ್ನು ಕೈಕೊಂಡು ದೇವ ಜನಗಳ ನಡೆಸುತ್ತಕ್ಕೆ ಯಾವತ್ತು ಪ್ರಾರಂಭ ಮಾಡ್ತಾರೋ ಆವತ್ತು ಜಯಕರವಾದ ಒಂದು ಜೀವಿತವನ್ನು ಜೀವಿಸುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾಯಿತು ಆಂಡವರೇ ಸಾಕ್ಷಿ ಕೊಡುಗರಾ ಅವನು ಹೆಂಗ ಉಣ್ಮೆ ಉಳ್ಳವನ್ ದೇವರು ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಕೊಡ್ತಾನೆ ನನ್ನ ಮನೆಯಲ್ಲಿ ಜೀವಿಸ್ತಾನೆ ಎಂಬುದಾಗಿ ಮೋಸೆ ಉಣ್ಮೆ ಉಳ್ಳವನ್ ನೀ ಮೋಸೆ ನಿಜಸ್ತನು ಎಂಬುದಾಗಿ ದಾವಿದ ಏನ ಹೇಳ್ತಾರೆ ಏನು ಹೃದಯಕ್ಕೆ ಏಚ್ಚವನ್ ನನ್ನ ಹೃದಯಕ್ಕೆ ತಕ್ಕವನ ಎಂಬುದಾಗಿ ದಾವಿದನ ಕುರಿತು ಸಾಕ್ಷಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಅಬ್ರಿನಾ ಏನ ಸಂಜಾಗ ಇವಂಗನ ಇವರೆಲ್ಲ ಏನು ಹೇಳ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ದೇವನ್ ಮುರುಮುರೆ ದೇವನ್ ಅವಳು ಕೊಡುತ್ತ ದರ್ಶನತಲೆ ವಳಿ ವಿರಗಾದಬಡಿ ನೇರ ನಡಕ ದೇವರು ಅವರವರಿಗೆ ಕೊಟ್ಟಂತ ದರ್ಶನವನ್ನ ಅವರ ಆಚೆ ಈಚೆ ಹೋಗದಂತ ಸರಿಯಾದ ರೀತಿಯಲ್ಲಿ ನಡೆದರು ಸ್ಯಾಕ್ರಿಫೈಸ್ ಏನಪ್ಪನಾಂಗ உலகத்தின் எல்லா காரியங்களும் அவதூறுகளும் பெருமைகளும் எல்லாமட்டும் என்ன பண்ணாங்க சங்கரித்து போட்டார்கள் லோகத சங்கத்திகளும் எம்மெத்தன காரியங்களும் பாபத காரியம் எல்லவன்ன தியஜிசி ஓடுதரு முதுகுக்கு பின்னாடி எரிந்து விட்டார்கள் எல்லவன்ன பென்னிந்தே ஆக்கி விட்டரு பிரியமானவங்களே அதனால தான் என்ன பண்ணாங்க அவங்க அந்த அவங்களுடைய சாட்சி இன்றைக்கும்
இன்றைக்கு தேவனுடைய காரியங்களை நாம் வெளிப்படுத்துகிறோமோ எந்து தேவர காரியங்களை நாம் பிரகட்டமாட்டீவோ அன்றைக்கு நாம் என்ன பண்ணுகிறோம் நாம் ஜெயம் பெறுகிறோம் ஆ தினத்திலே நாம் ஜெயவன வந்து கொள்கிறோம் நாம் சாட்சிகளை காத்து கொள்கிறோம் நாம் சாட்சியன்ன காத்து கொள்வதுக்கு சாத்திய சங்கீதம் 22 22 ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது கீர்த்தனை 22 22 ஓடுதே நின்ன நாமத மகிமையன்னு நன்ன சகோதரருக்கு தெரிசுவனு சபா மத்தியத்தில் நின்னு ஸ்துதிசுவனு ஆமா என்ன சொல்றாரா என்ன ஹேர்த்தாரಂದ್ರೆ ನಿಮ್ಮ ನಿನ್ನ ನಾಮದ ಮಹಿಮೆಯನ್ನು ನನ್ನ ಸಹೋದರರಿಗೆ ತಿಳಿಸುವೆನು ಸಭಾ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಿನ್ನನ್ನು ಸ್ತುತಿಸುವನೆ ಎಂಬುದಾಗಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಉಮ್ಮಡಿಯ ನಾಮತೆ ಎನ್ ಸಹೋದರಕ್ಕೆ ಅರಿವಿತ್ತು ಸಭೆಯಲೇ ಒಮ್ಮೆ ತುದಿಪೇನ ಆಂಡವರೇ ನಿನ್ನ ನಾಮದ ಮಹಿಮೆಯನ್ನು ನನ್ನ ಸಹೋದರರಿಗೆ ಹೇಳಿ ಸಭಾ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಾನು ನಿನ್ನನ್ನು ಸ್ತುತಿಸುವನೆ ಎಲ್ಲಡೆ ಸಾಕ್ಷಿ ನಾನು ಎಪಡಿ ಕಾತುಕೊಳ್ಳುವೆನ ಆಂಡವರೇ ನನ್ನ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಯಾವ ರೀತಿ ಕಾತುಕೊಳ್ಳುತ್ತೇನೆ ದೇವರೇ ಉಮ್ಮೆ ಪಟ್ಟಿ ನಾನು ಪಾಡುವೆನ್ ನಿನ್ನನ್ನು ಕುರಿತು ನಾನು ಕೀರ್ತಿಸುವೆನು ಉಮ್ಮೆ ಕುರಿತು ನಾನು ಅರಿವಿಪೇನ್ ನಿನ್ನನ್ನು ಕುರಿತು ನಾನು ಪ್ರಕಟಿಸುವೆನು ಸಭೆಯಲೇ ಒಮ್ಮೆ ತುದಿಪೇನ್ ಸಭೆಯ ಒಳಗಡೆ ನಿನ್ನನ್ನು ಸ್ತುತಿ ಮಾಡುವೆನು ಇದು ಏನಾ ಪಡೆದನಾ ಈ ಕಾರ್ಯ ಏನು ಮಾಡ್ತಿದ್ದೆ ನಾನು ಅದರಲ್ಲೇ ನೋಕಮಾ ಇರ್ಕಿರಬಡಿನಾಲ ಇನ್ನೋಡೆ ಸಾಕ್ಷಿ ನಾನು ಪಾದಗಾತುಕೊಳ್ಳುವೆನು ಅದೇ ನನ್ನ ಕಾರ್ಯವಾಗಿ ಇರುವುದು ನಿಮಿತ್ತವಾಗಿ ನಾನು ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಕಾದುಕೊಳ್ಳುತ್ತೇನೆ ನಾನು ಸಾಕ್ಷಿ ಎಪಡಿ ನಾನು ಪಾದಗಾತುಕೊಳ್ಳುವೆನು ನನ್ನ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಯಾವ ರೀತಿ ಕಾದುಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಸಹೋದರನ್ನ ಪ್ರಾರಂಭ ಮಾಡ್ತೀವೋ ಲಾಕ್ಡೌನ್ ದಿನಗಳಲ್ಲಿ ದಯಮಾಡಿ ನೀವು ಹಾಡುಗಳನ್ನೇ ಮರೆತು ಬಿಟ್ರು ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಈ ಲಾಕ್ಡೌನ್ ದಿನಗಳಲ್ಲಿ ಅನೇಕ ಮನೆಗಳಲ್ಲಿ ಹೋಗುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಹಾಡುಗಳನ್ನ ಕೇಳ್ತೇವೆ ಇಲ್ಲ ನಾ ಪೋಲ ಬಟ್ ಆನ್ ಪಣ್ಣ ಫೋನ್ಲ ಕೇಕಿದೆ ಎದನಾ ಅವರು ಪಾಟ್ ಅಂದ್ರೆ ಹೋಗದೆ ಇದ್ರು ಸಾಕ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಮಾತಾಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಹಾಡುಗಳು ಕೇಳ್ತಾ ಇದೆ ಪರವಾಗಿಲ್ಲ ಉಂಗ ರಾಗ ಎಪ್ಪಡಿ ಇದ್ದಾಲೋ ಪರವಾಗಿಲ್ಲ ಆಂಡವರೇ ನಾವು ತುದಿತ್ತು ಪಾಡಬಹುದು ಪರವಾಗಿಲ್ಲ ದೇವ್ರನ್ನ ಯಾವ ಸ್ಥಳದಲ್ಲ ಸುತ್ತಿಸಿ ಮಹಿಮೆ ಪಡಿಸುತ್ತ ವೇಳೆಯಲ್ಲಿ ಅದು ಏನಕ್ಕೂ ಪ್ರವೇಶಿತ್ತು ಅದು ನನ್ನೊಳಗಡೆ ಪ್ರವೇಶ ಮಾಡಿ ನನ್ನ ನಾಲಿಗೆಯು ನಿನ್ನ ನೀತಿಯನ್ನು ಮಹಿಮೆಯನ್ನು ದಿನವೆಲ್ಲ ವರ್ಣಿಸುವುದೆಂಬುದು My tongue will declare enudaya naavu ena panuma declare pannadu arike seidha nanna naaligiyu ninnanna arike maartide enna solide yen ant heli padiga ninna neethiyannu magimeyannu dinavella varnisuvudu embadagi avurudeya neethiye nama sollanamma avara neethiyanna naavu heltuve ante ummade thudiyam solli varuvada sollikondirukkom ninnannu stuti maaduvantadagirutade embadagi devarude neethiye tha nammane solla vendum devara neethiyanna naavu helluvantavaragirbeku yenanna nammude neethi kandayam kuppayum aagirukkindra namna neethiyodu kasava samavagide evadina edala oru nalla oru namaku yosthu paakkanum kanna munni yosthu paarga kannanna muchidavara naavu yochisi nodana ennai kaattilum devan ariyada janangal nalla neethiye seidu kondirukkar ನನಗಿಂತಲೂ ದೇವರನ್ನ ಅರಿದವರು ಒಳ್ಳೆ ನೀತಿಯನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ನಾವು ಮಾಡಿದಂತ ಒಳ್ಳೆ ಸಣ್ಣ ಕಾರ್ಯ ಅದು ನೀತಿಯಾಗಿತ್ತು ಎಂಬುದಾಗಿ ನಾನು ತಿಳಿದುಕೊಳ್ತೇವೆ ನಮ್ಮ ನೆನಸಿನಪ್ಪ ನಮ್ಮ ಇಂದ ಒಂದು ಕಾರ್ಯ ನಲ್ಲ ನೀತಿಯಾ ನಮ್ಮ ಸೆಂಜಿಟೋ ನಾವು ಮಾಡಿದಂತ ಒಳ್ಳೆ ಕಾರ್ಯ ಅದು ಒಳ್ಳೆ ನೀತಿ ಉಳ್ಳದಾಗಿ ಇತ್ತು ಎಂಬುದಾಗಿ ತಿಳಿದುಕೊಳ್ತೇವೆ ಎನಕ್ಕೆ ತೇವೆಯಾನ எங்க பங்கு இருக்குது இப்ப நான் இப்படி சொல்றேன் பாருங்க உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன் இப்போ அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சு அண்ணன் தம்பிகள் இப்படி இருந்தாருன்னு தெரிஞ்சுக்கொள்ளி
ஒரு சைட்டுக்கு இது ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு ஏக்கர் ஜமீன் இது. பக்கத்துல உன்ன கொஞ்சம் ஒரு ஒரு சைடுல இருக்குன்னு வெச்சுக்கலாம். ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு லேண்ட் இருக்கு. மத்தியத்துல வந்து சல்ப ஜாக இது ಅಂತ சொல்றேன். கேக்குறீங்களா? கேட்டா இதரா? ஹ? எப்படின்னு பாக்குறேன். அப்ப என்ன நடந்துது? ஏன் நடித்து வந்தற? எனக்கு நல்ல வேலை இருக்குது. நனிக்கு ஒள்ள கெல்சதல் இது நீ. ஆனால் அது சுதந்திரம் எனக்கு வர வேண்டிய சுதந்திரம். அது நனிபைக்கு இருந்தா பாலு. நான் என்ன பண்றேன்? நான் என்ன மாத்துனே? ஏ தம்பி அவ்வளோ படிக்கல அவன் அதை தான் நம்பி வாழ்கிறான். நம்ம தம்ம ஜாஸ்தி ஓதில்ல அதுன்னு நம்பினே ஜீவிஸ்தா இதனே. சரி பகவாக நான் பங்கிட்டுக் கொள்கிறேன். என்னுடைய நீதி நல்ல நீதி தாயா இல்லைன்னு சொல்லல. சரி சமவாகி நான் பாலன்ன தகுழ்த்துலி நம்ம நீதியும் சரியாததே என்பதாகி தெரிந்து கொள்துனே. அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்குது பாருங்க. அதுல சல்ப ஜாஸ்தி ஆகிதே என்னுடைய. அந்த இடம் அவனுக்கு இருந்தால் அது பலவிதமான நன்மைகளை அவனுக்கு கொடுக்கும். சகோதரன் அவன் அதை தான் நம்பி இருக்கிறான். அவனுக்கு வேற வழி இல்லை. நம்ம சகோதரனு அதன் மேலேனே பரவசு உள்ளவனாகிதானே வேற தாரி இல்ல. அப்ப என்ன பண்ணுது? என்னுடைய நீதி நீதியாக எண்ணப்படுவதில்லை. ஆ காரியா நம்ம நீதியோ அது சரியாக இல்ல. அப்போ தந்தை குப்பையும் ஆயிடுதுங்களா? அது கசக்கு சமவாக தல்வா. ஸோ அப்படி நம்ம நினைக்கும் போது அதுதான் நம்முடைய நீதிகளை குறித்து நான் பெருமை பாராட்டுப்பேன். நல்ல நீதியனை குறித்து நான் ஏன் மாடுபாடு எச்சலப்படபாடு. அதான் இவர் என்ன, உம்முடைய நீதியை நான் அறிவிப்பேன். ஆண்டவர் இல்ல என்ன நடத்தினார், நின்ன நீதியனை குறித்து நான் வர்ணிசுவன் என்பதாகி. தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைச்சுக்காது. தயவு மாடி யாரும் தப்பா தெளிக்கோபடு. அல்லேலூயா அல்லேலூயா. அப்ப நான் நீதிமான் அல்லையா? நான் நீதிவந்த நல்லவா? நீ நீதிமான் தான். கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் அத்தனை பேரும் நீதிமான்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் தொழையல்பட்ட ஒரு பிரதியோபரும் நீதிவந்தர். அந்த நீதி எப்படி கிடைக்கின்றது என்றால், நீதியும் நமக்கு ஏகே துருக்குது தந்த இயேசுக்குள்ள ஞானசாலை எடுத்து எத்தனை பேர்கள் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இயேசு ஜன தீக்ஷாசன வந்திக்கொண்டு அவர் எல்லாரும் கிறிஸ்துவன தரிசிக்கொண்டிதாரே. அப்பனா யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அல்ல யகுதர் என்பதாகி கிரேக்கர் என்பதாகி, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, கண்டு எண்ணு என்பதாகி இல்ல. ஆல் மென் அன்ரைச்சஸ்னஸ் இஸ் வாஷ்ட் அவே. என்னுடைய அநீதிகள் எல்லாம் என்ன பண்ணுது? போய்விட்டது. நான் அநீதிகள் எல்லாம் ரத்தத்தின் தான் வர வர வைத்து. என்னுடைய நீதி, என்னுடைய நீதி இயேசுவின் நீதி தான். என்ன நீதி? அது இயேசுவின் நீதியே. அல்லேலூயா அல்லேலூயா. அதை நான் பாடுவேன், அதை நான் ஆடுவேன். அப்பதான் என் சாட்சி நான் காத்துக்கொள்ள முடியும். நம்ம சாட்சி அதர் நிமித்தவாக காது கொள்வதுக்கு. நம்ம யாரும் நீதியா நடக்கணும், அதாவது நன்மைகளை செய்யலாம். நீங்க நன்மை செய்கிறீர்கள், அது கர்த்தருக்கு உகந்தது. அது எவ்வளவு செய்கிறீர்களோ அது ஆண்டவர் திருப்பி உங்களுக்கு கொடுப்பார். நானே சாட்சியாக பார்க்கிறேன். ஒள்ளதின மாத்திரா ஒள்ளதே, அது எஸ்ட் மாத்திரா அஸ்து தேவர் முந்தியதும் நீதியாக என்ன சொல்றதே. நான் அவர்களை குறித்து இந்த சாட்சி அவளை பேரை சொல்ல விரும்பவில்லை. நான் சாட்சியாக சொல்கிறேன், குடும்பமாக அவர்கள் செய்கிற காரியங்கள் அது அபரீத விதமாக இருக்கின்றது. அந்த குடும்பவாகி மாடுவந்த காரியங்களும் பாலை ஹெச்சாகி தம்பதாக நான் நோடுத்துவேன். அவங்களை பார்க்கும் போது நான் எங்கேயோ கீழே தூசி இருக்கிற மாதிரி இருக்கிறேன். அந்த அவர் துஷியதில் நான் தூளிக்கு சமவாகித்துவேன். அப்படின் பாருங்க, அவங்களுடைய நீதி எல்லா விதத்துல உயர்ந்திருக்கிறது. நோடு அங்க தேவர் எல்லாத்திலும் அவர் நீதி ஹெச்சாக செய்கிற உதவிகள், தான தர்மங்களை பார்க்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. மாடுவந்த தான தர்மங்களை நோடுவந்த சமயத்தில் பால ஆச்சரியவாகி தக்கதாக பல நாண்டவர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். தக்க பிரதிபலவு தேவர் கொடுத்தாலே இருந்தாரு. அதனால் என்னுடைய நீதி நான் குறித்து பாடாதபடி உம்முடைய நீதியை நான் பாடுவேன். அதில் நீதியை குறித்து நானும் ஆடுதாகி எழுதாக நிம்ம நாமத மகிமையனு கீர்த்தி சூன் என்பதாகி வர்ணிசூன் என்பதாக எழுத்தார். ஏன் அப்படி செய்கிறார் அவர்கள்? எனக்காக அவர் மாறுத்தாரு. அவர் வரும்பொழுது தேவர் வருவந்த சமயத்திலே பரிசுத்த ஆவி நமக்குள் வரும்போது பரிசுத்த ஆத்மன நம் உலகிட வருவாங்க. சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துகிறார். சகல சத்தியத மார்க்கத்திலே அத்தனை நடுசுத்தானே. அதை கீழ்ப்படிந்து செயல்படுத்துகிறவர்கள் தேவ நீதியை நிறைவேற்றுகிறார்கள். அதற்கு வளப்பட்டு தகிசு கொண்டு ஒரு நீதிய மார்க்கவன நடுசுத்தார. அவருடைய நீதி இயேசு கிறிஸ்துவின் நீதி. அவரது நீதியும் அது இயேசு கிறிஸ்துவின் நீதியாகிது. அதனால நம்ம நீதியை குறித்து நாம் பெருமை பாராட்டாது. ஆத காரணம் நம்ம நீதியனை குறித்து எச்சலப்படப்பாடு. நான் என்ன சொல்றாரு, நான் நாள் முழுதும் உங்க துதிய நான் சொல்லி தினவெல்ல நான் என்ன வர்ணிசுவன் என்பதாகி. அதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு பெரிய உற்சாகத்தையும் நான்
வழி தவறாதபடி நடக்க எனக்கு உதவி செய்கின்றது. இதுவே நனக்கு பால உற்சாகவன்னோ மார்க்க தப்பித நடியுதுக்கே சாட்சியாகிதே. எந்த சூழ்நிலையும் யாவ பரிசுத்தியோ உமது அன்பு நின்று என்னை பிரிக்காத காத்துக்கொள்கிற யாவ காரியோ நின்ன பிரீத்திந்த நான் அகலுதுக்கே சாத்தியவில்ல. எந்த சூழ்நிலையும் யாவ பரிசுத்தியோ உமது அன்பு நின்று என்னை பிரிக்காத பாதுகாத்துக் கொள்கிற நின்ன பிரீத்திந்த வேர்படுத்தி நான் காதுக்கோ சுவாமி. நீ எனக்கு கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கடமையை நீவு நம்பிக்கை கொட்டிருவந்த ஜவாப்தாரியன்னு நான் வரும் வருக வரைக்கும் நான் பாதுகாத்துக் கொள்வேன். நம்ம வருவன தனக்க நான் காது கொள்ளுவேன் சுவாமி. நீர் என்னை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். நீவே நம்பிக்கை சாட்சி என்ன எழி சுவாமி. அனுதினமும் நான் வாழ்க்கையில பிரியமானவர்களே. ஓ அனுதினமும் அனுதினமும் நம்ம வாழ்க்கையில அனுதினமும் நம்ம ஜீவிதத்தில் ஏதாவது விதத்துல நாம் ஆண்டவரை துக்கப்படுத்தலாம். யாவ ரீதியால ஒரு ரீதியில நாம் தேவனை துக்கப்படுத்துவோம். நம்முடைய சாட்சிகளை இழந்து இருக்கலாம். அவர் சாட்சி இல்லாதா இருக்கவே சாட்சி இல்லாத இருக்கலாம். சாட்சி இல்லாதே இருப்போது அப்பனா அங்கே நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்ம நாளிகை நம்ம காதுகொள்ள வேண்டும். நம்ம இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஹிருதயவன நம்ம காதுகொள்ள வேண்டும். நம்ம சிந்தைகளை பாதுகாத்து நம்ம ஆலோசனைகளை நம்ம காதுகொள்ள வேண்டும். பார்வைகளை பாதுகாத்து நம்ம நோட்டவன காதுகொள்ள வேண்டும். இவைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ளும்போது நம்மை குறித்து அவைகளே நல்ல சாட்சிகள் கொடுக்கும். நல்லா காது கொள்ளுவந்த சமயத்தில் இவுகளே நம்ம குறித்து உள்ள சாட்சி எழுதுக்க சாத்தியம். மற்ற வாழ்க்கையினை கட்டுகிறார் யாரெல்லாம் கட்டுகிறோமோ வேறொரு ஜீவத்துவனை யாரெல்லாம் கட்டுத்தீவோ அதாவது கிரமம் இல்லாத வீடு கிரமம் இல்லாத குடும்பத்தை கட்டுகிறவன் பாக்கியவான். கிரமவில்லதே இருவந்த குடும்பங்களை கட்டுவந்தவனு பாக்கியவந்தனும். கிரமமாய் போடுகிற குடும்பத்தை கெடுக்கிறவன் அக்கிரமக்காரன். கிரமமாய் இருவந்த குடும்பம்னா கெடுசுவந்தனும் அக்கிரமக்காரன். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம எல்லாவற்றையும் பாதுகாத்துக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. எல்லோகளை காது கொள்வதற்கு தேவர் நமக்கு சகாயம் அடலி. ಈಗ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿರುವಂತಹ ಜೋಲ್ ಪಾಸ್ಟ್ ಅವರು ಬಂದು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ಮುಗಿಸ್ಬೇಕಾಗಿ ಕೇಳಿಕೊಳ್ಳಿ. ನಾವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡೋಣ. ಪರಿಶುದ್ಧನಾದ ನಮ್ಮ ತಂದೆ ಅಪ್ಪ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ. ಈ ಸಮಯದಲ್ಲಿ ಕರ್ತನೆ ಸುಂದರವಾಗಿ ನಿಮ್ಮ ವಾಕ್ಯಗಳನ್ನು ನಾವು ಕೇಳಿದ ಸ್ವಾಮಿ. ಹೌದು ರಾಜ, ಕರ್ತನೆ ನಮ್ಮ ಮಾತಿನ ಮುಖಾಂತರವಾಗಿ ಸ್ವಾಮಿ ನಮ್ಮ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ನಾವು ಕೆಡಿಸಿಕೊಳ್ಳುತ್ತಾ ಇದ್ದೀವಿ ಸ್ವಾಮಿ. ನಾವು ಒಂದು ವೇಳೆ ಹೇಳ್ಬೋದು, ನಾವು ಬೋಧಕರಾಗಿದ್ದೀವಿ, ಪ್ರಸಂಗ ಮಾಡ್ತೀವಿ, ಸುಂದರವಾಗಿ ಹಾಡ್ತೀವಿ, ಸುಂದರವಾಗಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೀವಿ, ನಾನು ಪರಿಶುದ್ಧನಾಗಿದ್ದೀನಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಕರ್ತನೆ ನಾನಾ ರೀತಿಯಾಗಿ ನಾವು ಹೆಮ್ಮೆಯ ಮುಖಾಂತರವಾಗಿ ನಾವು ಮಾತಾಡ್ಬೋದು ರಾಜ. ಆದರೆ ನಿಮ್ಮಲ್ಲಿ ಸ್ವಾಮಿ ನಾವು ಸಾಕ್ಷಿ ಉಳ್ಳವರಾಗಿದ್ದೀವ. ನಮ್ಮ ಮಾತುಗಳೇ ಕರ್ತನೆ ಆ ಸಾಕ್ಷಿಯನ್ನು ಕೆಡಿಸುವ ಕಾರ್ಯಗಳಾಗಿದೆ. ನಮ್ಮ ಮಾತುಗಳೇ ಕರ್ತನೆ ನಾವು ಯಾವ ರೀತಿ ಸಾಕ್ಷಿಯಾಗಿ ಇದ್ದೀವಿ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಜನರಿಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ಸ್ವಾಮಿ. ಸ್ವಾಮಿ ನಮ್ಮ ನಾಳಿಗೆಯನ್ನು ಕರ್ತನೆ ನಾವು ಬಿ ಹಿಡಿದು ಸ್ವಾಮಿ ನಾವು ಮಾತಾಡುವಂತೆ ನಿಮಗೆ ಮಹಿಮೆ ಉಂಟಾಗುವಂತೆ ಸ್ವಾಮಿ ಆ ರೀತಿ ಕರ್ತನೆ ನಮ್ಮನ್ನು ಮಾರ್ಪಡಿಸು ರಾಜ. ಕರ್ತನೆ ನಾವು ಅನೇಕ ಬಾರಿ ಮಾತಾಡಿ ಅನೇಕ ಕುಟುಂಬಗಳಲ್ಲಿ ಸ್ವಾಮಿ ಗಲಿಬಿಲಿಯನ್ನು ನಾವು ಉಂಟು ಮಾಡಿದ್ದೀವಿ, ಕುಟುಂಬಗಳನ್ನು ಕೆಡಿಸಿದ್ದೀವಿ ಸ್ವಾಮಿ. ಅಪ್ಪ ಇನ್ನು ಮುಂದೆ ಕರ್ತನೆ ಆ ರೀತಿ ಮಾಡದಂತೆ ರಾಜ ನಮ್ಮ ನಾಳಿಗೆಯನ್ನು ಕರ್ತನೆ ದೃಢಪಡಿಸು ಸ್ವಾಮಿ. ಕರ್ತನೆ ನಾವು ಬೇರೆಯವರನ್ನು ಹಿಂಸೆಪಡಿಸದಂತೆ ಕರ್ತನೆ ನಮ್ಮ ಮಾತಿನ ಮುಖಾಂತರವಾಗಿ ಅವರನ್ನು ನೋವಿಸದಂತೆ ಸ್ವಾಮಿ ನಮ್ಮನ್ನು ಕರ್ತನೆ ಯಾವ ರೀತಿ ಮಾತಾಡಬೇಕೆಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಈಗ ನಿಮ್ಮ ವಾಕ್ಯದ ಮುಖಾಂತರವಾಗಿ ರಾಜ ನಾವು ನಿಮ್ಮ ಸಂದೇಶವನ್ನು ನಾವು ಕೇಳಿದೆವು. ಅದರಂತೆ ನಾವು ನಡೆಯುವಂತೆ ಸುಮ್ಮನೆ ಕೇಳಿ ಬಿಟ್ಟು ಬಿಡದಂತೆ ರಾಜ ಸ್ವಾಮಿ ನಾವು ಅದರಂತೆ ನಡೆಯುವಂತೆ ನಮ್ಮನ್ನು ಮಾರ್ಪಡಿಸು ಸ್ವಾಮಿ. ವಿಶೇಷವಾಗಿ ಕರ್ತನೆ ದೇವ ಸಂದೇಶವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದ ದೇವ ದಾಸರನ್ನು ಕರ್ತನೆ ಇನ್ನೂ ಸ್ವಾಮಿ ಅಭಿಷೇಕದಿಂದ ತುಂಬಿಸು ರಾಜ, ಇನ್ನೂ ಬಲದಿಂದ ತುಂಬಿಸು ಕರ್ತನೆ, ಇನ್ನೂ ಸತ್ಯವಾಕ್ಯದಿಂದ ಕರ್ತನೆ, ಇನ್ನೂ ಪ್ರಕಟಣೆಯಾಗಿ ಮಾತಾಡುವಂತೆ ರಾಜ ಅಂತ ಅಭಿಷೇಕವು ಕರ್ತನೆ ಅವರಲ್ಲಿ ಇಳಿದು ಬರಲಿ. ಅವರ ಕುಟುಂಬವನ್ನು ನೀನು ಆಶೀರ್ವದಿಸು, ಭಾಷಾಂತರ ಮಾಡಿದ ಸೇವಕರನ್ನು ಕರ್ತನೆ ನೀನು ಆಶೀರ್ವದಿಸು, ಅವರನ್ನು ನೀವು ಬಲಪಡಿಸಬೇಕಾಗಿ ಬೇಡುತ್ತಾ ಇದ್ದೀವಿ ಸ್ವಾಮಿ. ಅವರವರ ಕುಟುಂಬಗಳನ್ನು ನೀನು ಆಶೀರ್ವಿಸು, ಇಲ್ಲಿ ಬಂದಿರುವ ಒಬ್ಬೊಬ್ಬ ಮಕ್ಕಳನ್ನು ನೀನು ಆಶೀರ್ವಿಸು ರಾಜ. ಕರ್ತನೆ ಅನೇಕ ಭಾರತದಿಂದ ಕಷ್ಟದಿಂದ ಬಂದಿರಬಹುದು ಸ್ವಾಮಿ, ಕರ್ತನೆ ದೇವರನ್ನೊಟ್ಟಿಗೆ ಏನು ಮಾತಾಡ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿ ಕರ್ತನೆ ನೀವು ಮಾತಾಡಿದು ಅವರಿಗೆ ಕರ್ತನೆ ಅದು ಒಂದು ಬಲವಾಗಿದೆ, ಒಂದು ಆಶೀರ್ವಾದಕ್ಕೆ ತಡೆಯಾಗಿರಬಹುದು. ಈ ಮಾತು ಕರ್ತನೆ ಅವರಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಉಂಟು ಮಾಡುವಂತೆ ಸ್ವಾಮಿ ಅದನ್ನು ನೀವು ಮಾಡ್ತಿರಲಿಲ್ಲ, ಅದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ. ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಕರ್ತನೆ ವಿಶೇಷವಾಗಿ ನೀವು ಆಶೀರ್ವಿಸಬೇಕಾಗಿ ಬೇಡುತ್ತಾ ಇದ್ದೀವಿ ಸ್ವಾಮಿ. ಎಲ್ಲವನ್ನೂ ಕರ್ತನೆ ನಿಮ್ಮ ಕರದಲ್ಲಿ ಕೊಡ್ತೀನಿ, ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ಕೇಳು ನನ್ನ ತಂದೆಯೇ. ನನ್ನ ಮನವೇ ಯೆಹೋವನ್ನು ಕೊಂಡಾಡು, ನನ್ನ ಸರ್ವಂದೆಗಳೇ ಆತನ ಪವಿತ್ರ ನಾಮವನ್ನು ಕೀರ್ತಿಸಿ. ನನ್ನ ಮನವೇ ಯೆಹೋವನ್ನು ಕೊಂಡಾಡು, ಆತನು ಮಾಡಿದ ಒಂದು ಉಪಕಾರಗಳನ್ನು ಒಂದನ್ನೂ ಮರೆಯಬೇಡ. ಹಲ್ಲೆಲೂಯ ಹಲ್ಲೆಲೂಯ ಹಲ್ಲೆಲೂಯ. ದೇವರು ತಾನೇ ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸಲಿ. ಗಾಡ್ ಬ್ಲೆಸ್ ಯು.